இது வார்த்தைகள் பகவானோட ஒன்றாப்புல இருக்கும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, மங்களாச்சாரம் பண்றீங்களா? பாடவா பிரபு? ஹரே கிருஷ்ணா. மங்களாச்சாரம் ஆரம்பிச்சிருங்க. நீங்க போடுறீங்களா? நான் சொல்றேன். யூடியூப் ஆன் பண்ணியாச்சு, லைவ்ல போயின்னு இருக்கு, ஆரம்பிச்சிருங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சோர்வின் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सहगणललिता विशाखान्वितांस हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्द राधाकान्द नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदरण्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वसात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु, हरे कृष्ण। மங்களாச்சாரம் பண்றது சும்மா அதாவது ஒரு 2 இது மட்டும் படிக்கலாம், ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது. லாஸ்ட் இதுல சரி ஓகே. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். 18 அத்தியாயம் மோட்ச சன்னியாசி யோகா துறவின் மௌமியம் அப்பதை படிக்க போறோம். இன்னைக்கு ரொம்ப அழகான அத்தியாயம் இது. கடைசியா பகவான் ரொம்ப அழகா இதுல முடிவுரை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்கிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்த ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஹரி ராம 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 ஹரே. சரி, நாமும் நேற்றுக்கு படிச்ச 17வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தோம். என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, தத்துவத்தை பத்தி பகவான் கிட்ட ரொம்ப அர்ஜுனன் கேட்கிறான். 1வது பாகத்திலேயே கேட்கிறான் சரிங்களா, தத்துவத்தை கேட்கிறான். அதுக்கு பகவான் என்ன பண்றாரு, 2வது பாகத்துல குணங்கள் அடிப்படையான வகைப்பாடுகளை பத்தி கொடுக்குறாரு 2வது ஸ்லோகத்துல. அதுல வந்து 22வது பதம் வரைக்குமே பாத்தீங்கன்னா 7 விதமான குணங்கள் மூலியமாக எப்படி நம்ம செயல்படுறோம்ன்றத ரொம்ப தெளிவா நேற்று நம்ம படிச்சோம் இல்லைங்களா. உணவு, தானம், நம்பிக்கை, வழிபாடு, அதாவது பாத்தீங்கன்னா யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை. இது 22 பதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப அழகா நாம இதுல படிச்சோம். அதே மாதிரி 23ல இருந்து 28வது பதம் வரைக்கும் ஓம் தத்து அதை பத்தி ரொம்ப அழகா நாமும் முடிவுரையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த கீதையை நம்ம படிச்சுட்டு நாமும் அதை செயல்படுத்தாம போகும்போது நம்ம வந்து என்ன நிலைமையில இருக்கிறோம், பௌதிகத்தன்மையை போயிடுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த கீதையை படிச்சுட்டு நாம பௌதிகத்தன்மை போயிட்டோம்னா அப்ப நம்ம வந்து படிச்சது டைம் எல்லாமே கால நேரம் தெரியும். அப்ப பகவான் மேல நம்பிக்கை இல்லை. அதை பத்தி நம்ம இன்னும் இந்த அத்தியாயம் 18 அத்தியாயம் நம்ம விரிவா படிப்போம். இந்த ஓம் தத்து சொல்லாம நாம ஒரு காரியம் தொடங்குறோம், நம்ம எல்லாமே அசத்துல போய் முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அசத்துன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த வாழ்நாளே நம்ம நிறைய துன்பத்தை பார்ப்போம். அதே மாதிரி அடுத்த பிறவியும் நம்ம துன்பத்தை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எப்பவுமே வந்து இப்ப மாதாஜி நம்ம அழகா மங்களாச்சாரம் பண்ணாங்க இல்லைங்களா. அது மாதிரி கீத மங்களாச்சாரம் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய படிக்கலாம், நிறைய டைம் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி படிச்சுட்டு நாம வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வேதங்களை படிக்கும் போது அது ஆரம்பிக்குது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அசத்துலதான் போய் முடியும்ன்றதை நேற்று நாம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 18 அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம 78 பதங்கள் இருக்கு. ரொம்ப நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். பகவானுடைய முடிவுரை கொடுக்கிறார். என்ன மாதிரி முடிவுரை கொடுக்கிறார் பார்ப்போமா. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து, அதாவது 1வது பதத்துல இருந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 18 பதம் வரைக்குமே 17 பதம் வரைக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். அதுல என்ன சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா, அர்ஜுனோட சந்தேகம் இருக்கு. முதல் ஸ்லோகத்திலே கேட்கிறார் சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா தியாகம், சன்னியாசியை பத்தி கேட்கிறார். பகவான் கிட்ட தியாகத்தை பத்தியும் சன்னியாசியை பத்தி கேட்கிறார். இது தியாகம் சன்னியாசியை பத்தி கர்மயோகத்துல படிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா, படிச்சோம். அதே மாதிரி சன்னியாசியை பத்தி 9வது ராஜ வித்யா ராஜ குபியத்திலே பகவான் கொடுத்தார், ரொம்ப அழகா நாம கொடுத்தார். 8வது அத்தியாயத்துல நமக்கு இதை பத்தி விளக்கமா நம்ம கொடுத்தார். இறக்கும் தருவார் எப்படி பகவான் ஹரிநாமத்தை சொல்லணும், எப்படி இந்த கடமையை செய்யணும் அப்படின்னு 9வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி படிச்சோம் சரிங்களா. இன்னைக்கும் அதை பத்தி பகவான் இறுதி கருத்து கொடுக்கிறார் இன்னைக்கு உள்ள ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்புறம் செயல்பாடுக்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை 5 வகையா பிரிக்கிறார். 5 வகையா பிரிச்சு உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா, இந்த 5 வகையா பிரிக்கிறார். பிரிச்சு நமக்கு கொடுக்க போறார். அதுல இருந்து பார்க்க போறோம். 19வது பாத்துல இருந்து பார்க்க போனா விரிவா பார்க்க போனா, அதாவது 18 நாம சொல்றோம், 18ல இருந்து 40வது பதம் வரைக்குமே 40வது பதம் இந்த 3 குணங்கள்ல நாம எப்படி செயல்படுறோம் இன்னைக்கு அதை பத்தி பார்க்க போறோம். முடிஞ்சா எல்லாருக்குமே ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு நோட் புக் பேப்பரோ பேனா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு மார்க், ஏன்னா நம்ம கொடுக்கல, நீங்க யாருக்கும் சொல்ல வேண்டாம், யாருக்கும் போடவும் வேண்டாம். நீங்களா உங்க மார்க்கை நீங்க என்ன நிலையில இருந்தீங்க இது வரைக்கும், இனிமே என்ன இருக்க போறீங்கன்றதை நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. அதை நீங்க பண்ணிக்கலாம். மார்க் 1 போட வேண்டியும், 2 மார்க் 3 மார்க் 1 மார்க் அதை மாதிரி சொல்ல வேண்டியிருக்கும். அது ஒரு ஏற்றி வச்சுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாரு 18ல இருந்து 40வது பதம் வரைக்கும் என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, முக்குணங்கள் விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ முக்குணங்கள் விளைவுகள் எதுல நம்ம முக்குண விளைவுல பார்க்க போறோம், ஞானத்தாலும் அறிவியாலும், ஞானத்தாலும் புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி, இந்த 5 செயல்பாடு மூலியமாக தான் இந்த 18, அதாவது இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா 40வது பதம் வரைக்கும் முடிவுரை கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமா நம்ம முடிவுரை கொடுக்க போறாரு. அதே மாதிரி செயல்படுவர்களான பக்குவமானவர்கள் யார் அப்படின்றது 41ல இருந்து 55வது பதம் வரைக்கும் கொடுக்கிறார். அந்த 55வது பதம் 2 விதமா பிரிக்கிறார். என்ன பிரிக்கிறார் பாத்தீங்கன்னா, சமுதாயத்தோட 4 விதமான வர்ணங்கள் இருக்கு. 4 விதமான வர்ணங்கள், அதோட கடமைகள் என்ன, அதோட கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு நம்ம 3வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த அத்தியாயத்தின் மூலியமாக நமக்கு முடிவுரை கொடுக்கிறார். அதை செயல்படுகிற மூலம் பக்குவம் அடைவது எப்படி, பக்தி யோகத்தின் மூலியமா தான் நம்ம பக்குவம் அடையணும். அஷ்டாங்க யோகத்திலேயோ இல்ல தவங்கள் இருக்கிறதுலையோ நம்ம அது பண்ண முடியாது. பகவானுடைய அதாவது பக்தி யோகம் தான். பக்தி யோகம்ன்றது நவவித பக்தி மூலியமா தான் பகவானுக்கு நம்ம பக்தி கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், நம்ம பூர்ணம் அடைய முடியும். அதை பத்தி பகவான் ரொம்ப அழகா முடிவுரை கொடுக்கிறார் இந்த பதங்கள் மூலியமாக. பரமனை அடைவதை பத்தியும் நாம இந்த பதங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 56ல இருந்து 66வது பதம் வரைக்கும்,
அதாவது எப்படி சொல்றது, அனநேய பக்தி, களங்கமற்ற பக்தி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பகவானுக்கான அன்புன்னு சொல்ல போறது. அது 2 விதமா படிக்க போறோம். பகவான் கிருஷ்ணரிடம் மட்டுமே சரணடைதல். அப்ப பகவான் கிட்ட சரணடையும் போது நம்ம என்ன பண்ணோம், உன்னத அமைதி கிடைக்குது, முக உயர்ந்த நித்திய தாமம் கிடைக்குது, பாவ வெளிகளிலிருந்து விடுதலை கிடைக்குது. இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம் அதை பார்க்க போறோம். அதாவது அடுத்தவை நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் ஒரு துளி, ஒரு துளி, அந்த ஒரு துளியில எப்படி நாம் எவ்வளவு பிரைட்னஸ் ஆக போறோன்றதையும் செயல்படுவோம். பின்பற்றுதல், பக்குவம் அடைதல், பின்பற்றிலிருந்து நாமும் முத்திக்கான செயலை நாம் அடைய போறோம். முத்திக்கான செயல் மூலியமாக நாம் அடைய போறோம். அதை பத்தியும் இந்த பதம் மூலியமா நமக்கு தீர்மானமா கொடுக்கிறார். அப்புறம் பகவான் இறுதி விளைவு கொடுக்கிறார். 67ல இருந்து 78வது பதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அத்தியாயம் இது. இதுல 67லயும் இதுல 78 வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா 63ல இருந்தே பகவான் நிறைய ஞானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆனா 67ல இருந்து 78வது பதம் வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அதாவது பகவத்கீதையோட சாராம்சமே நம்ம அதை பார்க்க போறோம். யார் பெற முடியும் இந்த ஞானத்தை? விநியோகிப்பவர் யார்? படிப்பவர் யார்? நம்பிக்கையுடன் கேட்பவர் யார்? உன்னத மங்கலம். பகவான் கடைசியா நம்ம அது யார் கொடுக்க போறேன்னா அந்த 5 ஸ்லோகம், கடைசியா உள்ள 5 ஸ்லோகத்தையும் சஞ்சயன் தான் படிக்க போறார். சஞ்சயன் தான் பகவானை பத்தி சொல்ல போறார். சஞ்சயன் மனநிலையிலிருந்து நாமும் பகவானுடைய எல்லா விதமான பிரார்த்தனையும் கொடுக்குறார். ஏன்னா அர்ஜுனன் 11 அத்தியாயத்துல விராட் ரூபத்துல இருக்கும்போது பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்து எப்படி எல்லாம் பிரார்த்தனை பண்ண பார்த்தீங்கன்னா அதே பிரார்த்தனை ரொம்ப அழகா சஞ்சயன் கொடுக்குறான். நாமளும் அந்த நிலையில இருந்தா அந்த பகவானுக்கு நம்ம 5 பதங்கள் கடைசியா கொடுக்கும்போது பார்க்க போறோம், படிக்க போறோம். கேட்கலாமா? ஹரே கிருஷ்ணன். முதல் ஸ்லோகத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா இந்த பதம் மூலியமா, இந்த அத்தியாயம் மூலியமா தொடங்குறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனோ சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ரிஷிகேஷ பிருதக்கேஷி நிஷூதன. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே அர்ஜுனன் சந்தேகத்தை கேட்கிறார். ஏன்னா அவருக்கு பாருங்க மொத்தம் 700 ஸ்லோகால இதுல கடைசி 78 ஸ்லோகம் தான் இதுல இருக்கு. இது வரைக்கும் பாருங்க எவ்வளவு ஸ்லோகத்துல அவர் கேட்டு இருக்கார். இப்பவும் முடிவுரை கொடுக்குற நேரத்திலையும் பகவான் கிட்ட திருப்பியும் கேட்கிறார். என்ன மாதிரி கேட்கிறார் பாருங்க. அதாவது அர்ஜுனன் கூறினார், பலம் பொருந்திய புயங்கள் உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசியின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஏசியாசுரனை கொன்றவரே, புலன்கள் அதிபதியே. இப்ப 2 விதமா இங்க சொல்றாரு பாருங்க. பலம் பொருந்திய புயங்கள் உடையவரே அப்படின்னு கேட்கிறார். இங்க போட்டுறார், பகவானு போட்டுறாரு. அப்போ அது நாம அதை சொல்லணும்னு வச்சுக்கல, பலம் பொருந்திய புயங்கள் உடையவரேன்னு சொல்ல வருது. அது எவ்வளவு சாராம்சம் நம்ம எடுக்கலாம். அது ஒரு ஸ்டோரியா இருக்கு, ரொம்ப அற்புதமா படிக்கலாம். இது ரொம்ப அழகா இருக்கும். அதை புரியுது. அதே மாதிரி பண்ணி கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னா 2 இடத்துல பகவான் ஆரம்பிக்கும் போதும் பகவானை பிரார்த்தனை பண்றார். அதே மாதிரி அவருடைய மகிமையை சொல்றார், அவருடைய லீலையை மகிமையை சொல்றார். அதே மாதிரி முடிவரையிலையும் பாருங்க, அந்த ஸ்லோகத்தோட முடிவரையிலும் கேசி அசுரனை கொன்றவரே, புலன்கள் அதிபதியே அப்படின்னு. அவர் ரிஷிகேசா இல்லைங்களா? இதெல்லாம் படிக்கிறோம்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம என்ன படிக்கிறோம், அது முக்கியமான சாராம்சம் இந்த ஸ்லோகம் மூலியமா என்ன சொல்ல வர்றாரு? தியாகம் சன்னியாசியை பத்தி கேட்கிறார் அர்ஜுன். திரும்பவும் கேட்கிறார். ஏன் நமக்கு பயனடையிருக்கா? நாம இது வரைக்கும் 18வது நாள் வந்திருக்கிறோம். ஆனா முதல் நாள் படிச்சு 2ஆம் நாள் படிச்சு ஞாபகம் இருக்கா நமக்கு எல்லாருக்கும்? திருப்பவும் அர்ஜுனன் நம்ம அது மூலியமா ஞாபகப்படுத்துறார். கர்மயோகத்துல படிச்சோம், சன்னியாசினா என்ன, தியாகம்னா என்னன்னு படிச்சோம். அதே மாதிரி 12ஆம் அத்தியாயத்திலையும் பக்தி யோகத்திலையும் படிச்சோம். தியாகம்னா என்ன, தியாக யோகம்னா என்ன, புக்தி யோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன, அனநேய பக்தினா என்ன, எல்லாம் நம்ம படிச்சோம் 12ஆம் அத்தியாயத்துல. திரும்பவும் அர்ஜுனன் கேட்கலாம் இல்லைங்களா? ஒரு பாப்போமா. அதாவது 18வது பதம் வரைக்குமே அர்ஜுனன் பகவான் இது உபதேசம் பண்ண போறாரு. என்ன சொல்றாரு பாப்போமா? 2வது பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுः சர்வ கர்ம பலத்யாகம் பிராஹுஸ்த்யாகம் விசக்ஷணஹ. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சன்னியாசியம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களும் பலன்களை துறப்பது தியாகம் என்றும் அறிஞர்கள் அழைக்கின்றனர். இப்ப சான்றோர்கள் யாரு, அறிஞர்கள் யாரு இல்லைங்களா? ஜட ஆசைன்னு சொல்லுது. சரி, சான்றோர்கள் அறிஞர்கள் அவங்களும் ஒரு ஞானி, அவங்களை விட்டுடுங்க, ஒரு மகான்கள் விட்டுடுங்க. சோ ஜட ஆசைகளை என்ன சொல்ல வந்த சாராம்சம் பகவான் என்ன சொல்லுவாரு? ஜட ஆசைகளை அடிப்படையை கொண்ட செயல்களை துரத்தல் அப்படின்னு. இதுதான் உண்மையான சன்னியாசின்ற. அப்ப நாமெல்லாம் யாருன்னு பாருங்க. நாமெல்லாம் பகவானுடைய, அதாவது பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாருமே பகவானுடைய பக்தர் தான். ஆனா நாம எல்லாமே எங்க இருக்கிறோம்? பௌதிக தன்மையில் தான் இருக்கிறோம். நம்ம எல்லாமே கருமியை தான் செயல்படுறோம். எல்லாருமே கருமி தான், அது ஒத்துக்கணும். ஆனா
அதுலயும் பற்றற்ற தன்மையா இருந்து பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, நாம தான் உண்மையான சன்னியாசின்னு இந்த மூலமா சொல்றாரு பகவான். இது யார் சொல்ற? சான்றோர்கள் சொல்ற. நம்ம போய் எங்கேயோ போய் ஒரு நதிக்கரையில போய் உட்காரல, ஒரு காட்டுல வனவாசத்துல போய் உட்காரல, எங்கேயுமே உட்காரல, வீட்டுல அழகா இந்த புலன்களை யூஸ் பண்ணிக்கிட்டு பற்றற்ற தன்மையா நமக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு நம்ம ஹாப்பியா வாழறோம் பாத்தீங்களா, இதுதான் உண்மையான சன்னியாசின்றான் சான்றோர். அது இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, தியாகம் சொல்லப்படுது. எல்லா செயல்களையுமே எல்லா செயல் பலன்களையும் துறக்கிறான் பாருங்க, இதுதான் உண்மையான தியாகம் சொல்லப்படுது. இப்ப ரெண்டுத்துக்கும் நம்ம டிஃபரெண்ட் கண்டுபிடிச்சோம் பாருங்க. நம்ம ஜட ஆசைகளை அடிப்படை செயல்களை துரத்தல், துரத்தல்னா என்ன, தியாகம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த பாதத்துல என்ன சொல்ல வராது பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மூணாவது படம். त्याज्यं दोषवतीत्येके कर्म ब्राहुर्मनीषिणः यज्ञदान तपः कर्म न त्याज्यम् इति साबरे. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். அங்க சான்றோர்கள் அறிஞர்கள் என்ன பண்றாரு, எல்லா செயலுமே பலநோக்கு செயல்கள் தான் சொல்றாரு, ஆன்மீக செயல் இல்ல, பலநோக்கு செயல்களை தோஷமாக எண்ணணும். அது இருப்பினும் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல் என்றுமே கைவிடக்கூடாது என்று சாதுக்கள் கூறுகின்றனர். அப்ப சாதுக்கள் சொல்றது எப்படி இருக்கு பாருங்க இல்லைங்களா? ஆனா நம்ம அந்த யாகம் செய்யணும், தானம் செய்யணும், அதே மாதிரி தவம் செய்யணும். தவம் சொல்றது எப்படி, நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய சொல் செயல் இதெல்லாம் நடத்தை தான். தானமும் அப்படிதான். யாகம்னா நம்மளுடைய கடமை, நம்மளுடைய என்ன கடமை நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? நம்ம என்ன வர்ணம் செய்யறோம், நம்ம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி கடமையை செய்யணும், நம்மளுடைய கட்டுப்பாடு செய்யணும். இப்ப கேள்வி கேட்கலாம் அவங்க எல்லாருமே, ஆனா நமக்கு நேரம் இல்லாதனால்தான் நம்ம கேள்வி கேட்க முடியாது. நம்ம என்ன வரணும், இப்ப நான் பிராமணனா, சத்திரியனா, சூத்திரனா, வைசியனா, அதை நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க, அதை நீங்க தான் சொல்லணும் சரிங்களா? அப்போ அதை நீ தீர்மானிக்கிறது நீங்க தானே. என்ன செயல் செய்யறீங்களோ அதான் தீர்மானம். அந்த அந்த என்ன செய்யறீங்களோ அதான் அது. அப்போ அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி கடமை இருக்கு, அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுப்பாடு இருக்கு, அதை செய்யணும், அதுதான் யாகம். அதே மாதிரி தானம் தவத்தின் செயல்கள் என்றுமே கைவிடக்கூடாது அப்படின்னு சாகுது. இப்ப முக்கியமா இந்த யாகம் தானம் பற்றி நம்ம படிக்கவே போறோம். இப்ப நம்ம முடிவுரை கொடுக்கிறார் பகவான், ஒரு பதம் மூலியமா நான் கொடுக்குறாரு. 5வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. यज्ञदान तपः कर्म न त्याज्यं कार्यमेव तत् यज्ञो दानं तपश्चैव भावनानि मनीषिणाम्. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையிலே யாகம் தானம் தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாவை கூட தூய்மைப்படுத்தப்படுகின்றன இல்லைங்களா? யாகம் தானம் தவம் பாத்தீங்கன்னா ஒரு செயல் பண்ணும்போது தான் என்ற அகந்தை இல்லாம, உரிமை உணர்வு இல்லாம, உரிமை உணர்வு இருக்கக்கூடாது. உரிமை உணர்வோட இருந்து கொடுத்தீங்கன்னா அந்த பொருளுக்கு என்னுடைய பொருள் நினைக்க ஆரம்பிச்சிருங்க. என்னுடைய பொருள்னு சொல்லும் போது என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, நம்ம பந்த அந்த பொருளுக்கு நாம தான் உரிமையாளர் சொல்லுவோம். அப்ப அந்த உரிமை உணர்வு இல்லாம இது பகவானுடையது, இந்த செல்வம் பகவானுடையது, இந்த புக்கு பகவானுடையது, இந்த நான் எல்லா செயலுமே பகவானுக்கு செய்யற செயல் தான், இதை நான் அவருக்கு தானமா கொடுக்குறேன், அப்படிதான் செய்யணும். உரிமை உணர்வு இல்லாம நம்ம கொடுக்கணும். அதுதான் உண்மையான பக்தி இல்லைங்களா? அதுதான் அனநிய பக்தியில போகும். அப்ப செய்ய வேண்டியது அவசியம் இல்லையாது. ஓகேங்களா? அதுதான் ஆத்மாவை தூய்மைப்படுத்துது. 5வது பதம் ரொம்ப அழகா இருக்கிறார். 6வது பதம் பாருங்க. அன்னைக்கு ஒரு கேள்வி பிரபுஜி கேட்டார், அதுக்குள்ள விளக்கம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது பதம். एतान्यभितु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानि तीमे पार्थ निश्चितं मदमुत्तमम्. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இத்தகு செயல்கள் அனைத்துமே பற்றுதலின்றி எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும், இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனி, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஒரு ஸ்லோகத்துக்கு பகவான் முடிவுரை கொடுக்கிறார். இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க தன்னுடைய கடமையை செய்வாங்க சரிங்களா? அந்த பிள்ளையை நல்ல வழியா நல்லா படிக்க வைக்கணும், நல்ல வேத பாடசாலை சேர்க்கணும்,
அப்புறம் பௌதிக ஞானத்தை கொடுக்கணும். பௌதிக ஞானத்தை கொடுத்தாதானே சாப்பிட முடியும் இல்லைங்களா? பௌதிக ஞானம் வேணும், ஆன்மீக ஞானமும் வேணும். அந்த ஞானத்தோட எது கொடுக்குறோம்? நல்வழியில செயல்படணும், மற்றவங்களுக்கு தொண்டு பண்ணணும். இப்போ ஒரு இந்த இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா, ஏதோ ஒரு அனிமல் கீழே விழுந்து தண்ணியில அடிச்சு வச்சு தன்னுடைய உயிர் கூட போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அதை காப்பாத்துறாரு. அது மாதிரி தன்னிலே அடைஞ்ச ஆத்மாக்கள் இந்த செயல் தான் செய்வாங்க. எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யணும். அதுதான் நம்ம இந்த லோகத்துக்கு வந்திருக்கிறோம். தான் என்ற அகந்தையோட தற்பெருமையோட நடந்துக்கும் போது பாத்தீங்கன்னா நாம பந்தப்படுவோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்ட செயல் செய்யணுமா? எல்லா செயலுமே பற்று இல்லாமல் செய்யணும். எல்லா செயலுமே பற்று இல்லாமல் செய்யணும், முயற்சி பண்ணணும். இப்ப நம்ம குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம். எதுக்காக ஓடுறோம்? நமக்காக ஓடுறோம். நமக்காக இல்ல, பிள்ளைகள் நல்ல வழியில போகணும், நல்லா படிக்க வைக்கணும், நல்ல உத்தியோகத்துல உட்கார வைக்கணும் அவங்கள. அதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அது என்ன சொல்றாரு? ஓடு, சம்பாரி, வானான்னு சொல்லல, என்ன நினைச்சு செய்யும் தான் சொல்றாரு. ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. ஆன்மீக தன்மையோட செய்கின்றார். பணம் சம்பாதிக்கிறியா, என்ன நினைச்சு செஞ்சீங்கன்னா உனக்கு என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டோட தான் நீ சம்பாதிப்ப. அதிகமா உடல் உழைக்க மாட்டேன். அதுக்காக உடலை உழைக்கணும்னு அவசியமே இல்லை. உனக்கு என்ன தேவையோ அது மட்டும் சம்பாதிச்சு. ஏன்னா உடனே சொல்லுவாங்க, இது ஒரு ஒரு அதாவது வேற மாதிரி சொல்லுவாங்க, எங்கெங்க இந்த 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 கலிகாலம் இப்படி இருக்கு, ரொம்ப பாசாங்குத்தனமான யுகமா இருக்கு, எல்லாம் பிரச்சனையா இருக்கு, 4 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு 4 இடத்துல 4 ரோட சுத்த வேண்டியதா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, யாக்கானம் பேசுவாங்க. அதெல்லாம் அது அந்த அந்த மாதிரி பேசும்போது நமக்கு புத்தி எங்க நம்ம போகும்? ரசோகுணத்துக்கு போயிடும். முடியும், பகவானுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கொடுத்துருக்கிறாரு. ஆனா ஒருத்தன் ஏமாத்தி வாங்கிட்டு இருக்கான். அதுதான் பாசாங்குத்தனமான உலகம் தான், இது இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க எப்படி இருக்கிறீங்கன்றதான் பார்க்கணும். அடுத்தவங்களை பத்தி நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது இயற்கையில இருந்து எடுத்துக்க பாத்துங்க, அதிகமா ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல வர. அதுதான் பற்றற்ற தன்மையில இருக்கும் இல்லைங்களா? எல்லா உயிர்வாழிகளும் நமக்கு துணை, நம்ம எல்லாருக்கும் நம்ம துணை இருக்கணும். ஒருத்தன் துன்பப்படுறான்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவனை சகாயம் பண்ணி அவனை லிப்ட் பண்ண பார்க்கணும். அவனை அப்படியே அமுக்க பார்க்க கூடாது. ஒரு உயிர், எல்லா உயிரினுமே பகவத்கீதை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ கண்டிப்பா உடம்புல ஒரு எறும்பு கடிச்சா கூட கடிக்க மாட்டான், அந்த அடிக்கணும் என்ன வராது. கொசு கடிச்சா கூட அன்னைக்கு அடிக்க என்ன வராது. ஆனா முன்னாடி இருந்திருப்போம், கொசு அடிப்போம், எறும்பு அடிப்போம், கரப்பாம்பூச்சியை பார்த்து அடிப்போம், எலியை பிடிச்சி கொல்லுவோம், அந்த மாதிரிலாம் செஞ்சிருப்போம். ஆனா பகவத்கீதை தொட்டு அதை படிச்சு அதை உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், அதான் கண்டிப்பா அதுவும் ஒரு உயிரினம் தான். அது வாழத்துக்கு தகுதி இந்த நாட்டுல இருக்கு, இந்த லோகத்துக்கு இருக்கு. நமக்கு மாத்திரம் இல்லை அப்படின்னு நினைப்பான் பாரு, அதுதான் பற்றற்ற இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம எல்லாருமே ஒரு பேனா பென்சில் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பேனாவோ ஒரு பேப்பரோ எடுத்து வச்சுக்கலாம், ஏதோ பென்சில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு ஆன்சர் பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறாரு. அதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு நீங்களே ஆத்ம ரூபத்துல நீங்க செஞ்சுக்கணும். மனதார நான் சொல்ல மாட்டேன், ஆத்ம ரூபத்துலதான் சொல்றேன். இது பகவத்கீதை படிக்கிறது முன்னாடி நம்ம எந்த நிலையில் இருந்தோம். 3 குணம் சொல்லுவார், சத்துவ குணம், ரசவ குணம், தமோ குணம். சத்துவ குணத்துல இருந்தா 3, ரசவ குணத்தா 2, தமோ குணத்துல இருந்தா 1. இதை கோடிட்டு காட்டுவார். அந்த இடத்துல இருந்தோன்றதை நீங்களா மனசை வச்சு நீங்களே எழுதிக்கிங்க. பார்த்து கடைசியில நீங்களே ஒரு மார்க் போட்டுங்க, எல்லாம் டோட்டல் பண்ணி மார்க் போட்டுங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு. ஆனா இனி கீதையை படிச்ச பிறகு நம்ம எப்படி இருப்போன்றத நீங்க தான் செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லோகம் படிக்கும் போது உங்ககிட்ட புக் எடுத்து வச்சுங்க, ஏன்னா லெட்டர்ஸ் எல்லாம் சின்ன சின்னதா இருக்கும், இன்னைக்கு கொஞ்சம் ஃபாஸ்டா படிக்கணும். ஓகேங்களா? ஓகே சரி, இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி, அதாவது 13, 14. நான் எடுத்துக்கிறேன் பிரபுஜி. ஓகே. பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வகர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக்விதம் விவிதாஷ ப்ருதக் சேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல 13, 14 ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, 13ல செயல்படுவதற்கு யார் காரணம் கொடுக்க வர, யார் காரணம் சொல்ல வர என்ன சொல்றாரு பாருங்க. பலம் பொருந்திய புயங்களுடைய, அதாவது எங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்துமே நிறைவேற்றுவதற்காக வேதாந்தங்களை படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடம் அறிந்து கொள், அதாவது கேட்டு என்னிடம் இருந்து அறிந்து கொள்ளும் சொல்றாரு. இப்ப 5 விதமான காரணங்கள் சொல்றாரு. நம்ம படிச்சோம் ஆரம்பிக்கிற. அப்ப செயலுக்கான இடம் இந்த உடல். செய்பவன் யார்? பல்வேறு பலதரப்பட்ட முயற்சி, இறுதியில் பரமாத்மா.
இவையே செயலுக்கான 5 காரணங்களாக சொல்லப்பட்டது. இல்லைங்களா? நம்ம முன்னாடி இருந்து படிச்ச ஞாபகம் தான் எல்லாருக்கும் 5 விதமான காரணங்களை படிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி. இந்த 5 விதமான சாராம்சம் வச்சு பகவான் வந்து இன்னும் விரிவா நமக்கு இந்த 3 விதமான முக்குணங்களை வச்சு சொல்ல ஆரம்பிக்க போறார். அப்ப எந்த இடத்துல நாம இருக்கோன்றதை நாம புரிஞ்சுக்க போறோம். 16வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्यकृतबुद्धित्वान् न स पश्यति दुर्मतिः. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணம்மா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயல்படுவனாக கருதுவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடன் அல்ல அப்படின்றார். இந்த 5 விதமான காரணங்கள் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த 5 விதமான காரணங்கள், அந்த காரணத்தை தெரியாம நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், நான் தான், என்னாலதான் இந்த பிரச்சனை, என்னாலதான் நல்லா உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கலாம் பாருங்க. அவன் உண்மையிலேயே அறிவுடன் அல்ல. இது எல்லாமே யாருன்னு பாருங்க. இனி வர ஸ்லோகத்துல ஒண்ணு ஒண்ணா கொடுக்க போறாரு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म सोदना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संग्रहः. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 18 என்ன சொல்றாரு? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலும் தூண்டுபவை, புலன் செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. இப்போ இந்த விளையாட்டு வீரரை பாருங்க. என்ன விளையாட்டு வீரர் என்ன பண்றாரு பாருங்க. அந்த பாலு ஒரு ஒரு நிலையில ஒரு கூடைப்பந்துல போய் கூடையில போய் விழணும். அதுக்கு அவர் அடிக்கிறார், அந்த பால் அடிக்கிறார். இது எல்லாம் எவ்வளவு நேரம், எந்த டைம் நினைச்சு பாருங்களேன். எல்லாமே ஒரு செகண்ட் கூட கிடையாது, ஒரு செகண்ட் கூட வராது. அந்த செகண்ட்குள்ள பாத்தீங்கன்னா மைண்ட் எப்படி வேலை செய்யுது பாருங்க. கண்ணு வந்து என்ன, அந்த அதோட அந்த பால் எங்க போய் சேரணும்னு சொல்லிட்டு நம்ம புத்தி செயல்படுது. கை ஆட்டோமேட்டிக்கா அந்த பால் மேல போகுது. இந்த உடலை வந்து அதுக்கேத்த மாதிரி, அந்த பாலுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா உடல் தூக்குது. இது எல்லாமே எந்த டைம் நடக்குதுமா? அந்த ஒரு செகண்ட் நடக்கிற விஷயம். ஒரு செகண்ட் நீங்க நினைப்பீங்களா? அந்த மாதிரி நினைக்கவே முடியாது. நம்ம உடம்பு மேல ஒரு பூச்சி போனா கூட நம்ம தூங்கிட்டே இருந்தாலும் கை ஆட்டோமேட்டிக்கா போகும், தகார்னு போகும். இது எப்படி போகும்? 13ல படிச்ச ஞாபகத்துக்குள்ள எல்லாருக்கும் ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல ஞான யோகம், அதாவது ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் மூலியமாக செயல்படுது. இது ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்கள் மூலியமாக அந்த புத்தி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம தூங்கினாலும் சரி அது இயங்கிக்கிட்டு தான் இருக்கும், ஒரு பார்த்து இயங்கிட்டே இருக்கும். அது போலதான் இந்த செயல்பாடு, இந்த புத்தி கூர்மை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த உடல்ல அந்த 3 விதமான செயல்பாடு நாம ஒரே டைம்ல அந்த ஒரு செகண்ட்ல நடக்குது, வேலை நடக்குது. அப்ப எவ்வளவு பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் நம்ம எல்லாருமே. ஆனா நாம என்ன பண்றோம்? மந்தப்பட்டு போயிருக்கிறோம், மந்தப்பட்டு போயிருக்கோம். எதால மந்தப்பட்டு போயிருக்கோம்? பற்றோட இருக்கிறோம். நாம எல்லா விஷயத்திலுமே, எல்லா விஷயத்திலும் தான் என்ற அகந்தையோடு இருக்கும், உரிமை உணர்வோடு செயல்பட்டு. அந்த உரிமை உணர்வும் தான் என்ற அகந்தை இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப இந்த மைண்ட் எப்படி இருக்கும்? பகவானை நினைச்சு ஹரிபக்தியோட இருக்கும்போது அப்ப நம்ம பிரதானமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்ப புத்தி கூர்மையா இருக்கும். இது இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். சாப்பிடுற விஷயத்துல, பேசுற விஷயத்துல, நம்ம செயல்படுற விஷயத்துல புத்தி அழகா செயல்படும். எப்படி? பகவானை மையப்படுத்தி செயல்படும் போது. பகவானை மையப்படுத்தி, அதுதான் ஒரு யோகா, அதாவது ஒரு அஷ்டாங்க யோகத்தை சொல்லப்படுது இல்லையா? ஒரு விளையாட்டு வீரர்கள் கண்டிப்பாக உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தணும். எப்படி படுத்துவாங்க? நம்ம அந்த காலத்துல ஸ்லோகம் படிப்பாங்க, பகவத்கீதை படிப்பாங்க, பகவானுடைய லீலையை படிப்பாங்க. படிச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான்? அவன் புத்தி கூர்மை நல்லா இருக்கும், மைண்ட் நல்லா இருக்கும். அவன் என்ன மாதிரி விளையாட்டு விளையாடுவான், பயங்கரமான வீரனா இருப்பான். ஆனா இப்ப இருக்கிறவங்க அப்படி கிடையாது. யோகா பண்ண வைக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறாங்க, பிராக்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யறாங்க. அப்படி என்ன வர விழிச்சு அடைகிறாங்க, விழிச்சு அடைவாங்க. ஆனா அதையும் ஆன்மீக தன்மையோட இருந்து செயல்பட்டு பாருங்களேன், அப்படி இருப்பான், திடகாத்திரமா இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, பூரி ஜெகநாத் கோவில்ல பாருங்க, ரத யாத்திரை பண்ணும்போது பாருங்க, அன்னைக்கு வரவங்க எல்லாம் பாருங்க, அந்த தேரை வலிக்கிறவங்க பாருங்க, அப்படி இருப்பாங்க. எதுவுமே நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க, எந்த தேவையில்லாத காய்கறியில சாப்பிட மாட்டாங்க, சத்து உள்ள காய்கறி சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புல பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். 7 நம்ம 6 பேக்ஸ் 7 பேக்ஸ் தான் சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு 10-14 பேக்ஸ் இருக்கும். கைகள்லாம் அப்படி இருக்கும் அவங்க எல்லாம். எல்லாமே இந்த மாதிரி குடிமை வச்சுட்டு இருப்பாங்க, குடிம் போட்டிருப்பாங்க, கண்டி மாலை போடுவாங்க, திலகம் விட்டுருப்பாங்க. ஆனா உடம்பு பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும், மலை மாதிரி இருப்பாங்க. எல்லாமே 100% சாத்வீக உணவு சாப்பிடுவாங்க. புத்தி அவ்வளவு கூர்மையா இருக்கு. 600 பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி 600 பேர் நம்ம அந்த இது பண்ணிடலாம். இன்னமும் பூரி ஜெகநாத்ல இருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நம்மளால முடியும், முடியாது ஒண்ணுமே கிடையாது. அது விளையாட்டுனால கண்டதை சாப்பிட்டு உடம்பை ஏத்திக்கணும் அப்படிலாம் கிடையாது.
ஆத்ம ரூபத்துல நாம செயல்பட்டோம்னு வச்சுங்களேன், புத்தி அப்படி செயல்படும். அதுதான் பகவான் சொல்றாரு. அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலும் தூண்டுபவை, பலன், புலன், செயல், செய்பவன் ஆகிய 3 செயலையும் உண்டாக்குவை. அதை பத்தி தான் நீங்க முடிவரை கொடுக்க போறார். ரொம்ப அற்புதமா கொடுக்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம எல்லாருமே அந்த சத்துவ குணம்னா 3 வரும், ரசோ குணம்னா 2 வரும், தமோ குணத்துல தப்பு இல்லை. நம்ம எல்லாருமே, நான் உண்மையை நான் ஒத்துக்கிறேன், நான் வெட்கப்படுறேன். நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தமோ குணத்துல தான் இருந்தேன். இன்னைக்கு நான் சுத்த சத்துல இருக்கேன்னா எனக்கு தெரியாது. ஏதோ பகவானுக்கு பக்தி கொடுத்து நம்ம செயல்பட்டு இல்லைங்களா? நான் உண்மையை ஒத்துப்பேன். நான் தமோ குணத்துல தான் இருந்தேன். ஆனா இப்போ நிலைமை நம்ம மாறி இருக்கு. அது மாதிரி நம்ம எல்லாருமே எந்தெந்த குணத்துல இருக்கோன்ற அவங்கவுங்க மார்க் போட்டுங்க. கடைசியில நீங்களே யாருக்கும் சொல்லாதீங்க. நீங்களே அதை அனலைஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன போகணும் நீங்க தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப படிக்கலாம் மாதாஜி. 19, 20, 21, 22 மாதாஜி 4 ஸ்லோகம். ஓகே பிரபுஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः प्रोच्यते गुणसंख्याने यदा वशृणु धान्यभिः सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं वित्ति सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं वित्ति राजसम् यत्तु कृतस्नवत्येहस्मिन् कार्ये सक्तमहैतुकम् अदद्वार्तवत् अल्पं च तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 19 என்ன சொல்றாரு பாருங்க. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றையும் இந்த 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் கேட்பாயாக. அப்போ இந்த முக்குணங்களை வச்சு நாமும் என்ன கொடுக்குறார்? விளைவு படிக்க போறோம், அதோட முடிவும் படிக்க போறோம் இல்லைங்களா? அந்த 3 அந்த 5 விதமான செயல் என்னன்னு பார்த்தோம். நம்ம படிச்சோம், ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? சரி, நம்ம என்னென்னு சொல்லிட்டு இப்ப நாம அதை தெளிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஞானம் ஃபர்ஸ்ட்ல ஞானம், அதுக்கப்புறம் புரிதல், அதுக்கப்புறம் செயல், அதுக்கப்புறம் உறுதி, அதுக்கப்புறம் மகிழ்ச்சி. இந்த 5 விதமான சாராம்சம் மூலியமாக இப்ப நமக்கு கொடுக்க போறாரு. இந்த முக்குணங்கள் மூலியமா நம்ம படிக்க போறோம். பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்றாரு? 20ல பாருங்க. இது சத்துவ குணம். இந்த குணத்துல உள்ளவங்க யாருன்னு மார்க் போட்டுங்க. உயிர்வாழி எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். எல்லா உயிர்வாழியும் ஒண்ணு நினைப்பான். பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன நிலைமை நீங்களே புரிஞ்சுங்க. பகவத்கீதை அதாவது அதை விட்டுருவோம். இப்போ எந்த அறிவு, எல்லா உயிருமே பகவானுடைய அம்சம். எல்லா உயிர்வாழ் இதயத்துக்குள்ள பரமாத்மா இருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு, தனிப்பட்ட உருவம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுதான் பகவான் சொல்றார். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்படலாம், அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீகம். ஆனா பகவான் என்ன பண்றாரு தெரியுங்களா? ஆன்மீகம் மூலமா எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறார். ஆனா பௌதிகம் என்ன சொல்லுன்னா நம்மள பிரிக்கும். பௌதிகம்ன்றது நம்மள பிரிக்கும். என்ன பிரிக்கும் பாத்தீங்கன்னா, நம்மள அந்த இடத்துல பிரிச்சு வைக்கும் பௌதிகம். அதே ஆன்மீகம் சொல்றது எல்லா உயிர்வாழியும் ஒண்ணுன்னு நினைக்கும். அப்ப அந்த நிலையை நினைக்கிறவன் சத்துவ குணம் சொல்லப்படுற. அதுதான் அந்த குணத்துக்கு போகாதீங்கன்ற, அந்த எண்ணம் கூட வைக்காதீங்கன்ற. வச்சீங்கன்னா மாறிடுவீங்க இல்லைங்களா? சரி, இப்போ 21ல என்ன சொல்றாரு பாருங்க. எந்த அறிவு மூலம் ஒவ்வொரு உடலிலும் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் எண்ணுகிறானோ, ஒருவன் காண்கிறானோ, அந்த அறிவு ரசோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள. இந்த விஞ்ஞானம் மட்டும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இப்போ என்னுடைய பேரு, எனக்கு ஒரு நாமம் இருக்கு, இவருக்கு ஒரு நாமம் இருக்கு, இவருக்கு ஒரு நாமம் இருக்கு. இவர் செயல்பாடு வேற, என் செயல்பாடு வேற, இவரு செயல்பாடு வேற, இவர் குணம் வேற, அவர் குணம் வேற, இவர் குணம் வேற அப்படி நினைக்கிறவன் ரசோகுணம். ஆனா எல்லாருக்கும் ஒண்ணு போல குணம் இருக்கணும்னு நினைக்கிறவன் சத்துவ குணம் இல்லைங்களா? அது எப்படி வரும்? ஆன்மீகம் மூலியமா வரும். அப்ப பௌதிக கண்ணோட்டத்துல இருக்கிறவன் அவனுக்கு ஒரு தனி மனிதன், அவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, அவன் இப்படி செயல்படணும், அவன்கிட்ட உள்ள போக கூடாதுன்றது ஒரு விஞ்ஞானம். அதுவும் ஆன்மீகம் தான், அதுவும் ஆன்மீகம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் என்னுடைய உணர்வும் அவனும் உணர்வும் ஒண்ணு, என்னுடைய செயல்பாடும் அந்த செயல்பாடு உண்டு. ஆனா அவன்ல நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவனை செயல்பட, அவனை தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்றது தத்துவ குணம் தான். அதுவும் தெய்வீகமான குணம் தான்.
ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல வரப்பன்னா, எந்த அறிவு மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமாக உயிர்வாளிகள் இருப்பதாக. இப்போ மனுஷனா நாம இருக்கிறோம், மிருகமா இருந்தா எப்படி அர்த்தம்? மிருகத்தனமா இருந்தா அப்படிதான் நினைப்பான் ரசோகுணத்துக்காரன். ரசோகுணத்துக்காரன் அப்படிதான் நினைப்பான், இவன் மிருகத்தனமா இருக்கிறாயா இவன், இவன் உடம்புல என்னதான் ஓடுதே தெரியலையே அப்படின்னு சொல்லுவான் இல்லைங்களா? அது யாரு? ரசோகுணத்துக்காக தான், கோபத்துல பேசுற வார்த்தைகள். அதே வந்து தமோ குணத்துல 22வது எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றியோ அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகிறானோ அந்த அற்புதமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எனக்கு கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, படிக்க முடியல, எடுத்துக்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து என்ன சொல்றதுன்னா, அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது என்றார். அப்போ இந்த குணத்துல உள்ளவன் தமோ குணத்துல உள்ளவன் பாருங்க, எந்த வித ஞானமும் இருக்காது அவர். ரசோகுணமாவது என்ன சொல்லுவாரு, இவர் இப்படி இருக்கிறாரு, அவர் இப்படி இருக்கிறாரு, இவர் இப்படி போற அப்படி போற. ஆனா இவனுக்கு அந்த ஞானமே இல்லாம அப்படியே மயக்கமே இருப்பான். உண்மை பற்றி அந்த அறிவே இருக்காது அவருக்கு, ஒரே விதமா தான் செயல்படுவார். இது தமோ குணம். சரிங்களா? சரி, இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா 23, 24, 25 மாத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. नियतं संकरहितं मराहद्वेषतः कृतम् अपलप्रेप्सुना कर्म यत्तत् सात्विकम् उच्यते यत्तु कामेप्सुना कर्म साहङ्कारेण वा पुनः क्रियते बहुलायासं तत्राजसम् उदाहृतम् अनुपन्तं क्षयं हिंसाम् अनपेक्षयश पौरुषम् मोहात् आरप्यते कर्म यत्तत् तामसमुच्यते. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. 23, 24, 25 என்ன சொல்றாரு பாருங்க. பொருள் இயற்கையின் முறைகள் அடிப்படை 3 வகையான செயல்கள். எந்தெந்த குணத்துல என்ன மாதிரி செயல்படுறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்று, அதாவது பற்றின்றி விருப்பு வெறுப்பு, அதாவது விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவகுணத்தின் செயல்பாடு எனப்படுகிறது. ஒழுங்குபடுத்தப்பட்ட பற்றற்ற தன்மை. அப்ப நம்ம பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படுறோம். இது எப்படி வரும்? சாதனா பக்தி மூலியமா தான் வரும். 12 நம்ம படிச்சோம், சாதனா பக்தி மூலியமா. அந்த ஒழுக்க நெறிமுறையை நம்ம ஃபாலோ பண்றோம். ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். என்ன குறிக்கோள்? பகவான் லோகத்துக்கு போகணும், பகவானை துதி பாடணும், பகவானை பத்தி பேசணும், மற்றவங்க தொண்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஒரு குறிக்கோளோட போவான். அந்த ஒழுங்குபடுத்துவான். அந்த ஒழுங்குபடுத்தும் போது பற்றற்ற தன்மையா செயல்படுவான். அப்ப செயல்படும் போது அவன் என்ன குணம்? அது சத்துவ குணம் அப்படின்னு சொல்லப்படும். அதே ரசோகுணத்துல பாருங்க, ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக நான் ஒரு காரியம் பண்றேன்னா எனக்கு ஆதாயம் வேணும், என்ன திருப்திப்படுத்தணும், நான் திருப்தி அடையணும் அப்படின்னு நினைப்பான். யாரு? ரசோகுணத்துக்காக. பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செயல்படுகிறது அந்த செயல் ரசோகுணத்தில் ஒவ்வொரு செயல் என்று கூறப்படுகிறது. நமக்கு அந்த செயல், ஆனா செயல் செய்யாம இருக்க முடியுமா? செயல் செஞ்சுதான் இருக்கணும். ஆனா பற்றற்ற செயலா செய்யணும், திருப்தி அடையணும், அந்த செயலை நம்ம திருப்தி அடையணும். திருப்தி அடையலைன்னா நம்ம ரசோகுணம் தான். அப்ப நம்ம திருப்தி அடையலாம், நம்ம என்ன பண்ணுவோம்? கோபம் வரும், நம்ம மேலேயே கோபம் வரும். நம்ம கோபத்தை எங்க காட்டுவோம்? மனைவி மேலேயோ, கணவன் மேலேயோ, குழந்தைகள் மேலேயோ, சமுதாயத்து மேலேதான் காட்டுவோம். சரிங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ண பிடிச்சுதான் அடையணும். இது ரசோகுணம். தமோ குணத்துல பாரு, எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோ குணத்தில் செயலாக கூறப்படுகிறது. அது சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாது அவருக்கு. ஏன்னா எதிர்காலத்துல இப்ப நம்ம பிள்ளைகளை நல்வழியில கொண்டு போய் சேர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சு அவனுக்கு கொண்டு போறது அந்த தன்மை அவர் இருக்காது. பிரச்சனையிலேயே பண்ணிட்டு இருப்பார். புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சண்டை தான் வரும், 2 பேருக்குமே சமுதாயத்துல ரொம்ப பிரச்சனை தான் இருக்கும். அந்த குழந்தைகளும் பாவம் அப்படியே நின்றுட்டு பார்த்துக்கிட்டு என்ன வழி தெரியாம, அதுங்களும் திக்கு தெரியாம அதுங்களும் ஒரு பிரச்சனை போய் மாட்டி கிடப்பாங்க. ஸோ இது எல்லாமே தமோ குணம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா பார்ப்போம். என்ன சொல்றேன் அப்படின்னா 26, 27, 28 மாத்தாச்சு. ओके प्रभुजी. मुक्त संगोणहंवादी तृतीय उत्साह समन्वितः सिद्ध्य सिद्ध्यो निर्विहार कर्ता सात्विक उच्यते राही कर्म फल प्रेप्सु लुप्तो हिंसात्महो शुचिः
हर्षशोकान्वितः कर्ता राजसः परिकीर्तितः अयुक्तः प्राकृतस्तब्ध षडो नैष्कृतिहो लसः विषादी दीर्घसूद्रीश कर्ता तामस उच्यते. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு? 26ல சொல்றாரு, எவன் ஒருவன் இயற்கை குணங்கள் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்வியை பொருள்படுத்தாது தனது கடமையை செய்கிறானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப இயற்கையை அவன் வந்து இயற்கையை எதிர்பார்த்தே இருக்க மாட்டான். இயற்கையை சார்ந்திருக்குன்னா பௌதீகம் இல்லைங்களா? ஏன்னா அந்த பௌதிகத்துல இருந்தான்னா அப்ப என்ன பண்ண அகங்காரம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா வந்து பொய் அகங்காரம் வந்துடும். எப்படியாவது அடையணும், எப்படியாவது செய்யணும், செயல் பண்ண அந்த அகங்காரம் வந்துடும். அப்ப என்ன பண்றான்? அதுல உற்சாகமே ஒரு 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 சந்தோஷமே இருக்காது அவனுக்கு. பிரச்சனையிலேயே பண்ணிக்கிட்டே இருப்பான் அந்த மாதிரி. ஆனா அதே சத்துவ குணத்துல இருக்கும் என்ன பண்ணுவான் பாருங்க, இயற்கை குணங்கள் தொடர்பின்றி இருக்கக்கூடாது, தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அத்தகைய செயலாளி சத்துவ குணம் சொல்லப்படுது. அதே சத்துவத்துல ரசோல இருக்கவன் பாருங்க, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடனும் தூய்மை என்று இன்பம் துன்பங்களை பாதிக்கப்படுகிறான் அத்தகைய செயலாளி ரசோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது ரசோகுணம். தமோ குணத்துல பாருங்க, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளை எதிராக செயல் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுக்காரனாக, பிறரை அவமதிப்பு நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தேய்வனாக மற்றும் காலம் தாழ்த்துவனாக உள்ளனோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த எல்லா செயலுமே நமக்குள்ள இருந்திருக்கும், இல்லாம இருக்காது. சரிப்பா, இன்னைக்கு ஒரு செயல் செய்ய சொன்னாங்க, அப்பா இன்னைக்கு செய்வானாப்பா, நாளைக்கு செய்யலாம்ப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த குணம் நம்ம எல்லாருக்குமே நமக்கு இருக்கும், இல்லாம இருந்திருக்காது. அப்பா சொல்லுவாரு, எப்பா இதை போய் இந்த டெலிபோன் பில்ல கட்டுவாப்பா அப்படின்னு அப்பா சொன்னாருன்னு வச்சுக்கலாம். அப்பா இன்னும் 4 நாள் டைம் இருக்குப்பா, நாளைக்கு பார்க்கலாம்ப்பா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன குணம் பாருங்க, தமோ குணம், காலம் தாழ்த்துபவன். அதே அம்மா கிட்ட பாருங்களேன், அம்மா என்ன பண்ணுவோம், குழந்தை சாப்பாடு ஊட்ட வைக்கும். சாப்பாடு ஊட்டும் போது நிலா காமிச்சு சாப்பாடு ஊட்டுக்கணும். நிலா கிட்ட வருது வாய்க்கட்டுனா வாயில் சாப்பாடு கொண்டு, அது ஏமாத்துற குணம். ஆனா குழந்தைய சாப்பாடு வைக்கணும், நல்ல குணம் தான் அது, நல்ல இதுதான் அது. ஆனா அந்த பிஞ்சு வயசுலயே நாம அந்த குழந்தைக்கு அறியாமைன்ற அசுர குணத்தை நம்ம கூட்டுறோம். அதே குழந்தைக்கு பகவானுடைய லீலையை சொல்லி ஊட்டலாம். பகவானுடைய லீலை, பகவானை பத்தி சொல்லும் போது அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அழகா கேட்கும். கேட்டு வாய் திறக்கும். உன் வாயை தரையேன், பகவானே தெரியல, உன் வாய்க்குள்ள பாரு, உலகமே தெரியுது, பகவான் கிருஷ்ணரே தன்னுடைய குழந்தைக்கு அம்மாவை அப்படிதான் ஊட்டினாங்க, நீ வாயை காட்டு பார்ப்போம் அப்படிலாம் சொல்லி பகவான் அந்த மாதிரி குழந்தைங்க சொல்லி சாப்பாடு ஊட்டும். அதை விட்டுட்டு நிலா கிட்ட வருது, இதோ பூச்சிக்காரன் வரான், அவன் வரான், இவன் வரான்னு சொல்லி பயம் போத்தது, இது ஏமாற்று குணம். நம்ம தெரியாம செஞ்சிடணும், குழந்தை எப்படியாவது சாப்பிட வைக்கணும்னு பண்றோம் சரிங்களா? இது மாதிரி இந்த குணம்லாம் நமக்குள்ள இருந்தது, இதெல்லாம் இல்லாம இருக்கணும். சாஸ்திர விதிகள் எதிரான செயல்கள் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதி, பிடிவாதனக்காக, ஏமாற்றுக்காரனாக, பிறரை அவமதிப்பு நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் காலம் தாழ்த்தவனாக, வருத்தம் தெரிந்தனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கார். இன்னும் படிப்போமா? 29, 30, 31, 32. ஹரே கிருஷ்ணா மாதா. 29 படிக்கணுமா பிரபுஜி? இருக்கு. ஓகே. बुद्धेर्भेदं त्रिदेशैव गुणतस्त्रिविधं शृणु प्रोष्यमाणम् अशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं साहार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு ஞானத்தை பத்தி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு பாருங்க. பிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எது பந்தப்படுத்துவது, எது விடுதலை செய்வது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும்.
அதே சுத்த சத்துவத்துல இருந்தானா இந்த 3 குணம் இல்லாம இது என்னுடைய தர்மம்னு சொல்லிட்டு செயல்படுவான். லாப நஷ்டமே பார்க்க மாட்டான். இது லாபம் வரும், இது நஷ்டம் வரும் பார்க்க மாட்டான். அவன் ஏன்னா அவன் ஆத்ம ரூபத்துல பண்றான். ஆனா அதே சத்துவத்துல இருக்கிறவன் இது செஞ்சா பலன் கிடைக்குமா, இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இதை செஞ்சா நமக்கு பிரச்சனையாச்சு. ஏன்னா அவனுக்கு அந்த அளவுதான் ஞானம் சத்துவ குணத்துல இருக்கிறவன். ஆனா கீதையை படிப்பான், ஸ்ரீமத் பாகவதம் படிப்பான், வேதங்களை படிப்பான், இருந்தாலும் அதை ஆராய்ந்து செய்யணும்னு நினைப்பான். அது சத்துவ குணம். அதே சுத்த சத்துவத்துல கீதையை படிச்சுட்டு உள்வாங்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சுட்டு இதுல எது செய்யணும் நினைக்க மாட்டான். அவன் வெறுமனே ஆன்மீக ஞானம் மட்டும்தான் தெரியும் அவனுக்கு. அதுதான் பகவான் சொல்றாரு. தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாது எது, எது பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாது எது எதுன்னு பார்ப்பான். பந்தப்படுத்துவது எது, விடுதலை கொடுப்பது எதுன்னு நினைப்பான். இது எல்லாமே சத்துவகுணம். அதே ரசோகுணத்துல பாருங்க, தாவின் மகனே, தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல், இவற்றைக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரசோகுணத்தில் இருப்பதாக. எது தர்மம், எது அதர்மம் அது தெரியாது. ஆனா அவனுக்கு தேவை பேராசை, ஆசை. இது அடையணும், இது அடையணும்னு சொல்லிட்டு அந்த அதுலயே போயிட்டு இருப்பாரு. அவரு ரசோகுணம். அதே தமோ குணத்துல பாரு, அறியாமை மற்றும் இருளில் மயக்கத்தின் கீழ் தர்மத்தையும் அதர்மத்தை தர்மத்தையும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் பக்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படும். சோ அந்த செயல்பாடு பாருங்க அவருக்கு. அதர்மம் எது தர்மம் எதுன்னு தெரியாது. இவனுக்காக தெரியும், ரசோகுணத்துக்கு தெரியும். ஆனா அந்த அறியாமல், அதாவது அந்த பகவான் கொடுக்குற ஞானம் அவனுக்கு ஏறாம இருக்கணும். அந்த பேராசை, அந்த கோபம் இதெல்லாம் இருக்கனால அது ஏறாது அவனுக்கு. ஆனா இவனுக்கு சுத்தமாவே இருக்காது. எது தமோ குணத்துல இருக்கனால. அப்ப அந்த என்ன பண்ண பிறகு அதர்மம் எது தர்மம்னு தெரியாது. அதர்மத்தை தர்மமா பார்ப்பார், தர்மத்தை அதர்மா பார்ப்பார். 32வது இல்லையா? சரி, 33, 34, 35 மாதாஜி. திருத்யா யயா தாரயதே மன प्राणेन्द्रियक्रियाः योगेनाव्यभिचारिण्या धृति सा पार्थ सात्विकी यया तु धर्मकामातान् धृत्या तारयते अर्जुन प्रसङ्गेन फलाकाङ्क्षी धृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विमुच्यति दुर्मेधा धृति सा पार्थ तामसी. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க, பிதாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களை இயக்கத்தின் கட்டுப்படுத்துவான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். இதை உறுதி சொல்றாரு, மன உறுதி கொடுக்கிறார். உறுதித்தன்மை, இப்படிதான் செய்யணும், இப்படிதான் செயல்படணும் அப்படின்னு நினைப்பார். அதாவது என்ன சொல்றது, உடைக்க முடியாதும் யோக பயிற்சியை நிலையாக பாதுகாக்கப்படுவதும். யோக பயிற்சி நம்ம என்ன மாதிரி யோக பயிற்சி பண்றோம் பாருங்க, சரிங்களா? அஷ்டாங்கத்துல நம்ம படிச்சோம். சோ அந்த நிலையில மனம் வாழ்வு மற்றும் புலன்களை இயக்கத்தை கட்டுப்படுத்துவான். மனதையும் புத்தியையும் உடலையும் கண்ட்ரோல் பண்ணுவார், அஷ்டாங்க யோகத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி. அப்போ சத்துவத்துல இருக்காரு. அதே ரசோல இருக்கவன் எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன் மீது பற்றுதல் கொண்டு உள்ளாடோ ஓ அர்ஜுனா, அத்தக மன உறுதி குணத்தை சார்ந்தது, ரசோ குணத்தை சார்ந்தது. அப்போ அவன் என்ன சொல்றது பாருங்க, மன உறுதி அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன், அந்த பலன் மேல பற்றுதல் இருக்கும். அறம் செஞ்சா கூட சரி, அறம்னா ஒரு நன்மை காரியம் தானே இல்லைங்களா? அந்த நன்மையை செய்யற செயல கூட அதுலயும் பலன் பார்ப்பார். பொருள் மேலேயும் அது மேல பற்றுதல் இருக்கும், இன்பத்தின் மீது பற்றுதல் இருக்கும் அவருக்கு. இது ரசோகுணம். தமோ குணத்துல பாருங்க, மைந்தனி கனவு பயம் கவலை வருத்தம் தேய்ந்த நிலை மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவிற்கு மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகவும் சொல்லுங்க. அப்ப அந்த கனவு பயம் கவலைகள் வருத்தம் தேய்ந்த நிலை, இந்த நிலையில் இருக்கவர் என்ன, அவரு பௌதிகவாதியா இருப்பார். அவர் ஆன்மீகவாதியா இருக்க முடியாது. பௌதிகவாதியா இருந்தாருன்னா கண்டிப்பாக இது இந்த செயல் செஞ்சா பிரச்சனை வருமே, ஒரு கவலையோட இருப்பார், துக்கமா இருப்பார். ஏன்னா அதுதான் இன்பம் துன்பம் கிடைச்சிட்டே இருக்கும் அந்த குணத்துல இருக்கும்போது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் விரிவா படிப்போம்.
36, 37, 38, 39 माताजी। हरे हाँ कृष्ण। जी। सुहं त्विदानीं त्रिविधं शृणु मे परतर्षभ अभ्यासात् रमते यत्र दुःखान्तं च निहच्छति यत्तत् अग्रे विषम् इव परिणामे अमृतोपमम् तत्सुहं सात्विहं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजम् विषयेन्द्रियसंयोगात् यत्तत् अग्रे अमृतोपमम् परिणामे विषम् इव तत् सुहं राजसं स्मृतम् यत् अग्रे शानुबन्ते च सुहं मोहनमात्मनः निद्रालस्य प्रमादोत्तम तत्तामसं मुदाहृतम्। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாரு 36ல பாருங்க, அதாவது பொருள் இயற்கையின் முறையின் அடிப்படையே 3 வகையான மகிழ்ச்சி. எதுல மகிழ்ச்சி அடைகிறாரு பாருங்க, சத்துவகுணத்தில், ரசோகுணத்தில், தமோகுணத்தில் எப்படி மகிழ்ச்சி அடைகிறாங்க பாருங்க. 37 சொல்றாரு, ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்பதும் சுகம் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போ ஒரு தொழில் தொடங்குறாருன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு ஆத்மா வந்து தொழில் தொடங்குது. தொழில் தொடங்கும் போது பாத்தீங்கன்னா என்ன நிறைய விஷயங்கள் கத்துன்னு தான் தொழில் தொடங்குவாங்க யாரா இருந்தாலுமே. ஆனா முதல்ல என்ன பண்ணுவாங்க, 1,00,000 பணத்தை போட்டோம் கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யணும்னு செயல்படுவாங்க. அந்த ஞானத்தோடு தான் இருப்பாங்க. ஆனாலும் என்ன ஆகும் தெரியுங்களா, ஃபர்ஸ்ட்ல வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், நஷ்டம் வரதான் செய்யும். எடுத்தவனே லாபத்தை பாக்குறான் பாருங்க, அவன் ரசோகுணம். ஏன் இது ஒரு உதாரணம் தான் சொல்றோம், இது உதாரணமா தான் எடுத்துக்கலாம் நீங்க. அது வந்து எல்லாருமே வந்து அது மாதிரி கிடையாது. என்ன சொல்ல வரும்னா, முதல்ல வந்து விஷமா தான் தெரியும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமிர்தமா வரும். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி ஆகணும், ஒரு தொழில் பண்றவன் வேலை பார்க்குறவங்களுக்கு கரெக்டா சன்மானம் கொடுக்கணும், அவனுக்கு தேவையான வருமானத்துக்கு தேவையான இது கொடுக்கணும். அதே மாதிரி வாடகை இதெல்லாம் நாம ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செய்யும் போது எல்லாமே கையை கடிக்கதான் செய்யும். ஆனா அதே பக்குவம் அடைவான், யாரையும் ஏமாத்தாம, கவர்மெண்ட்டை ஏத்தாம, வேலை செய்யறவங்க ஏமாத்தாம, எல்லாருக்கும் கரெக்டான கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா நல்ல தரமான பொருள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மேன்மை அடைவான். அது சத்துவ குணம். அதே ரசோகுணத்துல பாருங்க, எந்த சுகம் பலன், அதாவது எந்த சுகம் புலன் இன்ப பொருட்களின் தொடர்பில் கொள்வதால் அடையப்படுகிறதோ ஆரம்பத்தில் அமிர்தை போன்று தோன்றும். அவன் செய்யற எல்லாமே ஜிக்ஜாக்கா தான் ரசோகுணத்தில் உள்ளது. இந்த புலன்களை வந்து பாத்தீங்கன்னா அதுதான் யூஸ் பண்ணாரு. கண்ணால பாக்குறது சுகமா இருக்கணும்னு பார்ப்பாரு, அடுத்தது சுகத்துக்கு அப்புறம் என்ன வரும், துன்பம் தான் வரும். காதால கேட்கறதும் ராக்கு பார்க்கணும், பாப்பு பார்க்கணும், ரொம்ப இயற்கையான இந்த காத்து இதெல்லாம் பாட்டுலாம் கேட்கணும்னு நினைப்பார். சாப்பிட்ற விஷயத்திலையும் நல்ல வாக்கு நல்ல ருசியா சாப்பிடணும்னு நினைப்பாரு. ஆனா ருசி அது வந்து அமிர்தம் போலதான் இருக்கு, அதுக்கப்புறம் பாயசம் தான் இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு, அமிர்தம் போன்று தோன்றும், இறுதியில் விஷமாகப்படுகிறது. எந்த சுகம் ரசோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. அதே தமோகுணத்துல பாருங்க, தன்னுணர்வை காண இயலாத, யார் என்று கூட அறியாது, நான் யார் என்று கூட அவருக்கு தெரியாது, நம்ம எதுக்காக வந்துடும் தெரியாது. இந்த காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமே இருக்கிறதால் உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது வரைக்கும் நாம 39 பதம் வரைக்கும் நாம ஒரு மார்க் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. 3 மார்க், 2 மார்க், 1 மார்க். இப்ப நாம எல்லாருமே ஒரு குணத்தை கண்டிப்பா இருந்திருப்போம், எல்லாமே இருக்க மாட்டோம். அவங்க ஒரு குணம் இருக்கும் இல்லையா, அதுல 18 இருந்ததுன்னா ஓகே மார்க். அப்ப 6க்குன்னா நம்ம கொஞ்சம் கீழே தான் இருக்கிறோம், அது நம்ம கொஞ்சம் அதுக்கு மேல நாம போக ஆரம்பிக்கணும், முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி 12க்குன்னு வரும்போது மேன்மைப்படுத்தணும், அந்த குணத்தை வந்து நம்ம வெளியே வர பார்க்கணும் இல்லைங்களா. ஆனா கீதையில என்ன சொல்றாரு பகவான், இந்த 3 குணங்களும் இல்லாம செயல்படுங்க அப்படிதான் சொல்றாரு. இந்த 3 குணங்களையும் இல்லாம செயல்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் சுத்த சத்துவம். அப்ப இந்த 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 உபநேசம் தேவையில்லை அவங்களுக்கு, ஏன்னா பக்தி மார்க்கத்துல போறாங்க இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இனி வந்து நாம வந்து இதெல்லாம் முன்னாடி படிச்சுட்டோம் நாம இதெல்லாம். இப்ப 40, 41, 42, 43, 44. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து வர்ணங்களை பத்தி, ஆசிரமங்களை பத்தி படிக்கிறோம், படிங்க மாதாஜி. ब्राह्मण क्षत्रिय विशां शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः शमोतमस्तपः शौचं शान्तिराजवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम्.
शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे साभ्यपलायनं दानम् ईश्वरपावश्य शास्त्रं कर्म स्वभावजम् कृषि कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजम् परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम् हरे कृष्णा प्रभु जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அற்புதமா படிச்சீங்க. இது 41 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த 3 விதமான இந்த 4 விதமான ஆசிரமங்கள் பார்க்க போறோம். ஆசிரமங்கள்னா வர்ணங்கள், பிராமண, சத்திரிய, வைசியம், சூத்திரன், இவங்களை பத்தி பார்க்க போறோம். இவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க, எந்த மாதிரி செயல்படுவாங்க, அவங்களோட குண அதிசயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்க போறோம். பார்க்கலாமா? முதல்ல என்ன சொல்றாரு, 42 என்ன சொல்றாரு பாருங்க. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம் ஆகிய இயற்கை தன்மைகளை பிராமணராக செயல்படுகின்றன. நல்லா புரிஞ்சுங்க. இந்த செயல்பாடு இருக்கிறவன் எல்லாமே பிராமணன். பிறப்பால் பிராமணன் ஒரு பக்கம் இருக்கு, அது புண்ணியம், அதை விட்டுடுங்க. நாம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம் சொல்லிட்டு கீதை தான் சொல்லுது. கீதை அழகா சொல்லுது. பிராமணனா பிறந்துட்டா அது ஒரு புண்ணியம். ஆனா அந்த புண்ணியத்துல இருந்து அவன் இன்னும் மேன்மை அடைகிறானா அல்ல தாழ்ந்து போறான்ன்றது அவன் செயல் மூலியமா தீர்மானிக்க இல்லைங்களா? இந்த செயல்பாடு இருக்கிறவன் பிராமண குவாலிட்டின்னு சொல்லப்படுது. என்ன சொல்ற பாருங்க. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம் ஆகியவை இயற்கை தன்மைகளை பிராமணனாக செயல்படுகின்றான். அந்த குணத்துல இருக்கிறார். அதே பாருங்க, சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடையாளும் தன்மை ஆகியவை சத்திரிய சுபத்தில் பிறந்த செயல்கள் சொல்லப்படும். இந்த செயல்லாம் இருக்கிறவன், ஒரு மனுஷனா இருக்கிறவன், ஒரு ஆத்மாவா இருக்கிறவன் இந்த குணத்துல இருந்தான்னா அவன் சத்திரிய நிலையில இருக்கிறான். சரிங்களா? சரி. இதே வைஷ்ணவ பாத்தீங்கன்னா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்ணவ இயற்கை செயல்களை இயற்கை, அதாவது அவர் செய்யறாரு. என்ன பண்றாரு? விவசாயம் பார்ப்பாரு, ஒரு தொழில் வியாபாரம் பார்ப்பாரு, கோமாதாவை பராமரிப்பாரு. இது இவருடைய செயல். யாரு? வைஷ்ணவ செயல். அதே சூத்திரோட செயல் பாருங்க. இயற்கை செயல்களை உழைப்பாளியாக, சூத்திரோட சுபாவம் அது. அப்ப இந்த காலத்துல தொழில் பண்றவங்க எல்லாமே யாரு? வைசியம் இல்லைங்களா? ஒரு பிராமணனா பிறந்திருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? இந்த மாதிரி சூரத்தனம், வலிமை, மன உறுதி, அதாவது வளமை, இந்த மாதிரி போர் தைரியம், இந்த மாதிரி இருக்கிறவன் அவன் பிராமணனா இருந்தாலும் சரி சூத்திரனை தான் செயல்படுவான். இது சத்திரனா செயல்படுவான். அதே ஒரு பிராமணன் பாத்தீங்கன்னா சூத்திரனா வேலையும் செய்வான். ஒரு ஆபீஸ்ல போய் வேலையும் பார்ப்பாரு. அவர் ஒரு தொழிலும் பண்ணுவார். அப்ப அவர் பிராமணனா கிடையவே கிடையாது. அவர் என்ன பண்றாரு? ஒரு பிராமணா பிறந்துட்டு என்ன பண்றாரு? பாராயணம் பண்றது இதெல்லாம் பண்றதை விட்டுட்டு ஒரு நிர்வாகம் பண்ணுவார். தொழில் நிர்வாகம் பண்றார், ஒரு பிசினஸ் பண்றார். அப்ப அவரு வைசியம் தான். ஒரு விவசாயம் பண்றார், ஒரு இது பண்றாருன்னா அவரு வைசியம் தான். அதே ஒரு இடத்துல ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கிறாருன்னா அவரு சூத்திரம் தான். இல்லைங்களா? அப்ப அவர் செயல்பாடு மாறிடுச்சு. இதுதான் கீதையில பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். இனி பார்க்க போறோம். பார்ப்போமா? இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यत प्रवृत्तिर्भूतानां येन सर्वं मितं ततं स्वकर्मणा तम् अभ्यर्ष्य सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ அந்த இறைவனே தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அழகமா செய்யறார் பகவான். அவருடைய கடமையை கரெக்டா செய்யறார். அவர் கடமை என்ன செய்யறாரு பாருங்க. எல்லா உயிர்வாடியும் படைக்கப்படுறார். எல்லா உயிர்வாடியும் படைச்சிட்டு அந்த வேதங்களை கொடுத்துட்டு அந்த சாராம்சம் மூலியமா செயல்படுகின்ற இதையும் நம்ம உபதேசம் பண்ணிட்டு நாம அவர் பாட்டுன்னு அவர் கடமையை செய்யறாரு. ஆனா நம்ம கடமையை நாம செய்யறோமா? கிடையவே கிடையாது. சத்தியனா பிறந்திருக்கிறோம், அந்த செயல்படுறோமா? கிடையவே கிடையாது. இப்ப இன்னைக்கு ஒரு பிராமணன் செய்யறான். என்ன செய்யறான் பாருங்க. ஒரு மடம் செய்து ஒரு காலேஜ் கட்டுது, ஒரு ஸ்கூல் திறக்கிறாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, ஒரு ரோடு போடுறாங்க. இதெல்லாம் யார் செய்ய வேண்டிய செயல்? ஒரு சத்திரி செய்ய வேண்டிய செயல். ஆனா ஒரு பிராமணன் செய்யறான். இல்லைங்களா? ஒரு பிராமணன் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறான். அப்ப அவன் கடமையை அவன் செய்யாம ஆனா உலக மக்களுக்கு மேன்மை அடையத்துக்காக செய்யறான். ஏன்னா வேற வழி இல்ல. சத்திரியா அவன் கடமையை அவன் செய்யல. அந்த யாகத்தை அவன் பண்ணல. அதனால ஒரு பிராமணன் செய்ய வேண்டிய கடமை அவனுக்கு வந்துச்சு. அவனுக்கு
அதுதான் பகவான் சொல்ற. அவன் கடமையும் அவன் சரியா செய்யணும். பகவான் எப்படி தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யறாரோ அதே மாதிரி அந்தந்த வர்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அவன் கடமையை செய்யணும். நாம பிறந்துட்டோம், நம்ம கடமை என்ன நாம தீர்மானிச்சிடும், இந்த கடமையை செய்யறோம், கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த வர்ணத்துல இருக்கிறோம், இந்த ஆசிரமத்துல இருக்கிறோம், நம்ம செயல்படணும் அப்படின்னு பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் படிப்போம். 47வது பதம். श्रेयान् स्वधर्मो विगुण परधर्मात् स्वनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्पिषम्. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனை இயற்கை ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமையை பாவ விளைவுகள் என்றுமே பாதிக்கப்படுவதில்லை இல்லைங்களா? இது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 5 விதமான விலங்குகள் இருக்கு, உயிரினங்கள் வச்சிருக்காங்க ஏத்தாப்புல. உட்காரு, இந்த குரங்கு என்ன பண்ணும்? மத்த தாவி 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 ஓடும், அதோட செயல்பாடு. ஏன்னா அது மாதிரி தாவி தாவி ஓட முடியுமா? முடியாது. ஒரு மீன் தரையில நீந்த முடியும், தரையில உட்கார இது பண்ண முடியுமா? முடியாது. அதோட குணம் எப்படி, அதோட செயல்பாடு எப்படி, அது அப்படி எப்படி அங்க இருக்கணும். அதை விட்டுட்டு மத்தது இது பிராமணனும் செய்யக்கூடாது, சத்திரனும் செய்யக்கூடாது, சூத்திரனும் செய்யக்கூடாது, வைஷ்ணனும் செய்யக்கூடாது. அந்த 4 வர்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அவன் கடமையை அவன் செய்யணும். இப்போ சத்திரியன் நாட்டை ஆள்றான், அவன் சரியா ஆள மாட்டான்ப்பா, அவன் ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னா, நீ ஒரு பிராமணா இருக்கன்னா நீ பிராமண மட்டும் நீ அந்த செயலை செய். அதை நீ செய்ய போனீன்னா அவனை பேசிக்கிட்டே இருந்தேன்னா தேர்ந்தெடுத்தது நீதான். உனக்கு அந்த உரிமை கொடுத்துருக்குறாங்க, அந்த சட்டத்திட்டங்களை உரிமை கொடுத்துருக்குறாங்க, பௌதிக சட்டத்துல கொடுத்துருக்குறாங்க. அப்ப நீ அதை தேர்ந்தெடுத்து தப்பா எடுத்துட்டு நீ ஒண்ணு இதுன்னு அவன் இந்த மாதிரி போறானே, இந்த மாதிரி செய்யறானா, கொள்ளடிக்கிறான், அதை பண்றானே, இதை பண்றான்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுவே பாவகரமான செயல். அவன் கடமையை அவன் செஞ்சுட்டே போனீங்கன்னா அது பகவான் பார்த்துப்பாரு, பகவான் கண்டிப்பா பார்த்துப்பாரு. அந்த நம்பிக்கை வைக்கணும் பகவான் மேல. சரிங்களா? அவன் கடமையை அவன் கரெக்டா செய்யணும். அத்தனோட கடமை நாம பேசவும் கூடாது, செய்யக்கூடாதுங்கிறது. இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 49வது பதம் மாதாஜி. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विहद स्पृहुः नैष्कर्म्य सिद्धिं परमां सन्यासेनाधिगच्छति. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகள் இருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். இப்ப என்ன சொல்லிட்டாரு, அந்தந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இதுல என்ன சொல்றாரு, சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கூடிய ஒருவன் துறவு பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ உறுதி அடைகிறான். நீ எந்த வர்ணத்துக்குனா இருந்துக்கோ, எந்த வர்ண சூத்திரனாரு, வைசியனாரு, பிராமணாரு, எந்த வர்ணமான இருந்துக்கோ. ஆனா எல்லாருக்கும் ஒண்ணுதான், என்னது? பக்தி. எல்லா உயிரினும் பக்தி கொடுக்கணும். எல்லாமே பகவானுக்கு பாராயணம் பண்ண முடியும். சூத்திரனும் பாராயணம் பண்ண முடியும், வைசியனும் பண்ண முடியும், பிராமணர் தான் பண்ணணும் இல்லை, எல்லாருமே பண்ண முடியும். இதுதான் நம்மளுடைய கீதை சொல்லுது, சனாதனம் சொல்லுது. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவு பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். 46, 47, 45 என்ன மாதிரி சொன்னாரு, அவன் கடமையை கரெக்டா செய்கின்றார். செஞ்சுட்டு எல்லா உயிர்வாழிகளும் செய்ய வேண்டிய குணம் எது? இந்த மாதிரி துறவு பயிற்சி. எல்லாருமே பகவானுக்கு ஹரிபக்தியோட செயல்படணும் தான் சொல்றாரு. 54 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம் பிரபுஜி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஜம்ப் ஆயிட்டே போயிட்டு இருக்கோம், டைம் முடியுதுல அதுக்காக. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोषति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लपते पराम. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதும் இல்லை. எல்லா ஒழிவாளிகளையும் அவன் சமநோக்கு செல்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டினை அடைகிறான். சிம்பிளா சொல்ல போனா எல்லா உயிர்வாளியும் ஒண்ணு, எல்லா உயிர்வாளியும் ஒண்ணு போல பார்க்கணும். எல்லா உயிர்வாழியத்திலையும் பரமாத்மா இருக்கிறாரு, பரமாத்மா ரூபத்துல அவனை நினைக்கணும். அப்பதான் சுத்த சத்துவத்துல நம்ம போக முடியும். இந்த 3 குணங்கள் இல்லாம செயல்பட முடியும். ஒரு எறும்பு கூட கொல்ல நினைக்க மாட்டான், ஏன்னா அந்த எறும்புக்குள்ளேயும் மனிதன் இருக்கிறான், பகவான் இருக்காரு அப்படின்னு நினைப்பான்.
இப்ப 84 லட்சம் உயிர்வாழி இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அந்த சமநோக்கில் காண்கிறான் பாத்தீங்களா, அவன் உண்மையிலேயே தூய பக்தி தொண்டை அடைகிறான்றார். 55ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. भक्त्या माम् अपि जानाति यावान् यस्यास्मि तत्त्वतः ततो मां तत्त्वतो ज्ञात्वा विशते तत् अनन्तरम्. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமையாக முழுமுறு கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வு அத்தக பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டை நுழைய முடியும்ன்ற. பக்தி தொண்டால், அதாவது அவன் எந்த வர்ணம்னா இருந்து போட்டோம், இதை பத்தி கவலையே இல்லை. எந்த வர்ணத்துல இருந்தாலும் சரி, அவ பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கும் போது பகவான் லோகத்தான் போக முடியும். இல்ல பிராமன் தான் உள்ள போக முடியும், இல்ல சத்திரியன் தான் உள்ள போக முடியும், சூத்திரன் தான் உள்ள போகணும் அப்படின்னு கிடையாது. எல்லா வர்ணத்தை தகுந்தவனும் உள்ள போற முடியும் பகவான் லோகத்துக்கு. அவன் புண்ணிய காரியம் செய்யணும். என்ன மாதிரி புண்ணியம்? பகவான் ஹரிபக்தியோட இருந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பகவானை கீர்த்தனை பண்ணி அவருடைய மையப்படுத்தி செயல்படுறான் பாருங்க, கண்டிப்பாக பகவானோட உணர்வோடு செயல்படுறவன் பகவான் லோகத்துக்கு போவான் இல்லைங்களா. ஏன் அந்த லோகத்துக்கு போறான்றதையும் ரொம்ப அழகா படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 56வது பதம். सर्व कर्माण्यपि सता कुर्वाणो मद्व्यपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. हरे कृष्णा प्रभु जी. எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பில் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். எல்லா விதமான செயல், எல்லா விதமான செயல் இந்த புலனின்பத்துக்காக செய்வான். எதுக்காக செய்யறான்? பற்றற்ற தன்மையா செய்வான். எதுக்காக? பணம் சம்பாதிக்கணும், சமுதாயத்துல வேணும், பணம் வேணும் இல்லைங்களா, செய்வான், அந்த செயலை செய்வான். ஆனா எப்படி செய்வான்? பகவானை மையப்படுத்தி செய்வான். அதிகமா ஆசைப்பட மாட்டான், உள்ளது உள்ளபடியே பேசுவான். அவன் செயல் அப்படிதான் இருக்கும். எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருப்பான் அவன். ஆனா எனது தூய பக்தன் அவன். எப்படிப்பட்ட பக்தன்? அனநிய பக்தன் அவன். கலங்கமற்ற பக்தி கொடுப்பான். அப்ப பகவானுடைய பாதுகாப்புல இருப்பார் அவர். பகவானுடைய அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் செய்வார். ஏன்னா சாஸ்திரம் சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுவார் அவர். அப்ப அவன் நித்தியமான அடத்தை அடைகிறான். இப்ப போன பதத்துல அப்ப கண்டினியூட்டி தான் இது இல்லைங்களா. 58 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. मच्चित्त सर्वदुर्गाणि मत्प्रसादात् तरिष्यसि अतशेत्वम् अहङ्कारान् न श्रोष्यसि विनङ्क्ष्यसि. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம எல்லாமே பௌதிக தன்மையா இருப்போம். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், ஒரு நிர்வாகத்துல பண்ணுறோம், ஏதோ ஒண்ணு பௌதிகத்துல இருப்போம். ஏன்னா அது இருக்கும் பாருங்க, அதுக்காக ஏத்த பதம் தான் இந்த பதம். என்ன சொல்றாரு பாருங்க, நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் நீ கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய் என்ற. ஒரு ஆபீஸ நிர்வாகம் பண்றதோட சரி, வேதங்கள்ல சொல்லப்பட்ட சாராம்சம் மூலியமாக நீ அந்த கம்பெனி நிர்வாகம் பண்ணின்னு வச்சுங்களேன், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணும். ஒரு டாட்டா இருக்கான் பாருங்க, டாட்டா எப்படிப்பட்ட ஆள் பாருங்க. அவர் நினைச்சாருன்னா அத்வானியோட இந்த ஜியோ சொல்றாங்களே, அதை விட பல மடங்கு சொத்து சேர்த்திருப்பாரு அவர். பல மடங்கு 100 மடங்கு டாட்டா செஞ்சிருப்பாரு. 3-4 தலைமுறையா இருக்கிறாங்க அவங்க. ஆனா இன்னி வரைக்கும் அந்த டாட்டான்றது எப்படி இருக்குன்னா ஹரிபக்தியோடு இருக்கிறார். எவ்வளவு தானம் கொடுத்துக்கிறார். இன்னைக்கு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னா 800 ரூபாய் கொடுத்துருவார், தானம் கொடுத்துடுறாரு. அதான் இன்னைக்கு 4 தலைமுறை நிக்கிறார். ஹரிபக்தியோடு நீ செயல்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணாலும் சரி, கோமாதாவை பராமரிக்கணும், ஒரு பசுவை வளர்க்கணும். எவன் ஒருவன் ஒரு தொழில் பண்றாரோ கண்டிப்பா ஒரு கோமாதா பராமரிங்க. ஒரு கோமாதா பராமரிக்க முடியலையா, பரவாயில்ல. கோவில்ல எவ்வளவு சிவன் கோவில் இருக்குது, விஷ்ணு கோவில் இருக்கு, எல்லா இடத்துலயும் கோவில்ல கோமாதா இருப்பாங்க. அவங்க கொண்டு போய் உங்களால முடிஞ்சவருக்கு அந்த பசுமாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்க. இல்ல பசுமாட்டுக்காக மாசத்துல ஒரு மாசத்துல ஒரு 500 ரூபாய் கொடுங்க, ஒரு 200 ரூபாய் கொடுங்க, ஒரு 100 ரூபாய் கொடுங்க, ஒரு கட்டு புல்லா கொடுங்க ஒரு நாளைக்கு போய். உங்க தொழில் நல்ல விருத்தி அடையும். ஏன்னா விவசாயம் பார்க்கிறவன், ஒரு பிசினஸ் பண்ற வியாபாரம் பார்க்கிறவன் கோமாதாவை பராமரிக்கணும்ன்றது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம யாருமே செய்யறதில்லை. என்னைக்கோ ஒரு நாள் போய் கோயிலுக்கு போறோமா, அன்னைக்கு போய் அந்த கோமாதாக்கு ஏதோ கொடுத்துட்டு வரோம். ஏன்னா அவ்வளோ அதை பத்தி சொல்லணும்னா ஒரு பெரிய கிளாஸ் எடுக்கலாம் கோமாதா பத்தி. நான் ஒரு நிறைய வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பேன் பசுமாட்டை பத்தி. ஏன்னா அவ்வளோ புண்ணியம் அது. சொல்றாருன்னா அது ஏன்னா அவருடைய மையப்படுத்தி செயல்படும் போது எல்லாமே விருத்தியிடும். அவருடைய பாதுகாப்புல நம்ம போயிடுவோம். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்தே விடுவாய். எப்படி சிசுபாலன் மாதிரி.
இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 61 இனி ரொம்ப அழகா இருக்கும் அத்தியாயம் ஸ்லோகத்துல படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ईश्वर सर्वभूतानां हृदत्तेशे अर्जुन तिष्ठति प्रामयन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள இந்த உயிர்வாழி பயணங்களை அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுழு கடவுளை வழி நடத்துகிறார் அப்படின்னு. இப்போ பகவான் நம்மளை வழி நடத்துறாருன்னா நாம அன்னனைய பக்தியை கொடுக்கணும் பகவானுக்கு. இப்போ 12ல படிச்சோம்ல அத்தியாயத்துல 6 விதமான பக்தியை பகவான் சொல்லி கொடுத்தாரு. ஏதாவது ஒரு பக்தியை நம்ம புடிச்சுக்கிட்டு நம்ம செயல்படும் போது அப்ப பகவான் நம்மளை வழி நடத்துகிறார், பக்குவப்படுத்துறார் நம்மள. இந்த பதம் நம்ம அப்படித்தான் கொடுக்குது இல்லைங்களா? 62 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम्. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. பரதவழி தென்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் அதாவது தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தை நீ வந்து அடைவாய். பகவானை மையப்படுத்தி நாம செயல்படும் போது கண்டிப்பாக ஆனந்தம் கிடைக்கும், நம்ம எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். எப்படி? ஆன்மீக தன்மையோட குணங்கள் தான் கிடைக்கும், ஆன்மீக தன்மையான சுகம் கிடைக்கும். ஆன்மீக தன்மை சுகம் என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா, வா நான் நீங்க 16 ரவுண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டப்பா அப்படின்னு நினைப்பான். அதுல ஒரு சுகம் கிடைப்பான். அந்த சுகத்தினால அவனுக்கு என்ன தெரியுங்கன்னா, அவன் செயல் எல்லாமே நல்லா போகும். அப்ப பௌதிகம் நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த செயலை செய்ய முடியாத நிலையில கொண்டு போகும், வருத்தப்படுவான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 63 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. इति ते ज्ञानमाख्यातं गुह्यात् गुह्यतरं मया विमृश्यैतत् अशेषेण यथेच्छसि तथा गुरु. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல இந்த பதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பகவத்கீதையில இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பகவத்தியோட சாராம்சம் சொல்லலாம். இதுல பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கினேன், அதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாருங்கன்னா, உனக்கு கர்மயோகம், ராஜயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், 6 விதமான தத்துவங்கள், 18 புராணங்கள், 108 உபநேசங்கள், வேதங்கள் என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ அது எல்லா ஞானத்தையும் நான் கொடுத்துட்டேன் அர்ஜுனா. இனி நீ செய்ய வேண்டியது நீதான் தீர்மானிக்கிற, நான் கிடையாதுன்றாரு. என்னை விட்டுடு, உனக்கு கொடுக்க வேண்டிய செயல் எல்லா ஞானத்தையும் நான் கொடுத்துட்டேன், இதை செய்ய நான் சொல்ல மாட்டேன், ஆனா இது செஞ்சா நல்லதுன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான், அதான் என் வேலை, என் கடமை அதான் அப்படின்னு பகவான் சொல்லிட்டு ஒதுங்குறாரு. இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. இவ்வாறு ரகசியமான காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன், இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு. நீ போர் பண்ணு நான் சொல்ல மாட்டேன், ஆனா போர் பண்ணா உன் நன்மைன்னு சொல்லுவேன், ஆனா நீ செய்யவோ செய்ய மாட்டே, அது உன்னுடைய செயல்ன்றார். இதுதான் நமக்கு எல்லாருக்கும், இதுதான் சுதந்திரம். சனாத தர்மத்துல இதுதான் சுதந்திரம். அப்படி இருக்கும்போது பகவானே நமக்கு சொல்லும் போது நாம பிள்ளையடே, நான் உன் அப்பன்டா, நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும். மனைவி கிட்ட நான் உன் கணவன், நான் சொல்றதா நீ கேட்கணும். மனைவி சொல்றது நான் சொல்றதா இந்த குடும்பமே கேட்கணும், மனைவி சொல்றது. இது மாதிரி யாரையுமே அதிகாரம் பண்ணக்கூடாதுன்னு தான் பகவான் இந்த கீதையில ரொம்ப அற்புதமா நம்ம கொடுத்துருக்கிறார். உனக்கு வந்ததை நீ செய், உனக்கு வேதங்கள் மூலியமா நான் சொல்லி கொடுத்துட்டேன், இதை நீ செயல்படுறியோ செயல்படாத போதே அது உன்னுடைய தர்மம் அப்படின்றார். அப்போ அவன் அர்ஜுனன் என்ன சொல்லிட்டாரு பாருங்க, எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டா, இனி செயல்படாத போடா, உங்க இஷ்டம்டா அப்படின்ட்டாரு. அது சொன்ன பிறகு இன்னும் பாருங்க என்னென்ன சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 65 मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मामे वैष्यसि सत्यं ते प्रतिजाने प्रियो असि मे. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது நம்ம கோயிலோட விக்கிரகம், பகவானுடைய விக்கிரகம். இவ்வளவு அழகா இருக்கு, காட்சி கொடுக்குறாங்க பாருங்க, அற்புதமா இருக்கு பார்க்கறதுக்கு. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்றார். 63 சொல்லிட்டான் பகவான், சொல்லிட்டார் இனி செய்ய வேண்டியது நீ செய்டான்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்துல சத்தியத்தை கொடுக்குறார். என்ன நினைச்சு போரிடுறா, என்ன நினைச்சு செய்டா, உனக்கு எல்லா விதமான பாவத்தை நான் எடுத்துக்கிறேன்டா, நீ என்ன வந்து அடைவாய், நீ கவலையே படாதுன்றார். இதுதான் நமக்கும். வேதங்கள் மூலியமா நீ செயல்படு, வேதங்கள் மூலியமா நீ எல்லா வேலையும் ஒர்க் பண்ணு,
அதுல வர பாவத்தையும் கர்மத்தையும் நான் எடுத்துக்கிறேன், நீ கவலையப்படாதன்ற சத்தியம் கொடுக்குறாரு 65ல. இன்னும் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. 66ல என்ன சொல்றாரு பாப்போம். ஹரே கிருஷ்ணா. सर्वधर्मान् परित्यज्य मामेहं शरणं व्रज अहं त्वां भावेभ्यो मोक्ष्यिष्यामि मा शुचः। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விலைகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே என்ற. பாருங்க 63ல சரணாகதியை பத்தி சொல்லிட்டாரு. இது போர் பண்றதே போர் பண்ண உன்னுடைய போலான்னு சொல்லிட்டு விட்டாரு. 65ல என்ன சொல்லிட்டாரு? 64 சூப்பரா இருக்கும். 65ல என்ன சொல்லிட்டாரு பாருங்க. உனக்கு நானு பயப்படாதே, உன் எல்லா விதமான கூட இருந்து நான் செயல்படுத்துறேன் அப்படின்னு சத்தியம் கொடுக்குறாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, பயப்படாத, உன் பாவ விலைகளை நான் எல்லாமே நான் எடுத்துக்கிறேன், பயப்படாம எழுந்து போடுறா அப்படின்றாரு. அப்போ இந்த கல்லூரி மங்க என்ன பண்றான்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 67 इदं ते नादबस्हाय न भक्ताय कदाचन न शाश्रूषवे वाश्यं न च मां यो अभ्यसूयति। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டு ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவனுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இப்ப அர்ஜுனோட தன்மையை சொல்லி முடிச்சிட்டாரு. இப்ப அர்ஜுனுக்கு திருப்பும் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு தெரியுமா? இந்த கீதை என்ற விஞ்ஞானத்தை பொறாமை உள்ளவனுக்கோ, தவம் இல்லாதவனுக்கோ, பக்தி இல்லாதவனுக்கோ, நம்பிக்கை அற்றவனுக்கோ இந்த ஞானத்தை கொடுக்காதுன்னு சொல்றாரு. நமக்குதான் உபதேசம் பண்றாரு. இப்ப இந்த கீதையை நம்ம படிச்சிருக்கோம், 18 நாள் படிச்சிருக்கோம். அப்போ ஒருத்தனுக்கு அந்த கீதையை பத்தி ஞானமே இருக்காது, புரிதலே இல்லாம இருக்கும். அப்ப அவங்ககிட்ட போய் அந்த கீதையை சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்றது கஷ்டம்தான். அது இருந்தாலும் நம்ம கடமை. அதை என்ன சொல்ல வராருன்னு அடுத்த ஸ்லோகம் மூலியமா சொல்ல தெளிவுபடுத்துவார் பாருங்க. பொறாமை உள்ளவனுக்கு சொன்னா அது ஏறாது, தவம் இல்லாதவனுக்கு சொன்னாலும் ஏறாது, நம்பிக்கை அற்றவனுக்கு கண்டிப்பா ஏறாது. அதுதான் பகவான் சொல்ற. 68, 69 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. य इदं परमं गुह्यं मद्भक्तेष्वपितास्यति भक्तिं मयि परां कृत्वा मामे वैष्यत्य संशयः न च तस्मान् मनुष्येषु कच्चिन्मे प्रियकृत्तमः पविता न च मे तस्मात् अन्य प्रियदरो भुवि। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. மக்கள் அழகா படிச்சீங்க. 78 என்ன சொல்றாருன்னு, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தனுடைய விளக்கபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இப்போ இந்த கீதையை யாரெல்லாம் உபதேசம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இந்த கீதையை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் இந்த கீதையை பத்தி இந்த ஞானத்தை பத்தி மத்தவங்க சொல்றாங்களோ, இப்ப நீங்க எல்லாம் பக்தரா, நம்ம எல்லாமே பகவானுடைய பக்தர்கள் தான். அப்போ நாம என்ன பண்றோம்? இந்த கீதையை நம்ம படிச்சோம்பா, இவ்வளவு அற்புதமா சொன்னாங்கப்பா, இது இந்த பகவான் இந்த மாதிரி சொல்லியிருக்காருப்பா, இந்த மாதிரி படிச்சிருக்கோம்ப்பா, இவ்வளவு பிரச்சனை சொல்றோம் பாத்தீங்களா, இதை மத்தவங்க சொல்றீங்க பாத்தீங்களா. நீங்க டீச்சரா இருக்க மாட்டீங்க, நீங்க அட்மினா இருக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு சேவையில இருக்க மாட்டீங்க, இருந்தாலும் பகவானை பத்தி சொல்றீங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு பகவானுடைய செய்யற கடமைன்னு சொல்றேன். இன்னொன்னு சொல்றாங்க, 69 சொல்றாங்க, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லைன்ற. அவ்வாறு அவனை விட பிரியமானவன் யாரும் ஆக முடியாதுன்னு சொல்ற. அப்ப இந்த எல்லா கிரெடிட்டும் யாருக்கு போகும்? உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க, ஸ்ரீல பிரபுபாதா, அவருக்கு தான் போய் சேரும் இல்லைங்களா. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. அந்த உபதேசம் பண்ணும் போது அதுக்கு தகுதியா இருக்கானு பாருங்க. தகுதியா இருந்தான்னா கண்டிப்பா உபதேசம் பண்ணுங்க. 2வது, சரி அது முடியலையா, என்ன உபதேசம் பண்ண முடியாங்க, எனக்கு பத்தி தெரியாது, அந்த ஞானமே இல்லைங்க, பரவாயில்ல, என்ன பண்ணலாம் தெரியுங்களா? ஒரு 10 புக்கு, 4 புக்கு, இல்ல 2 புக்கு, இல்ல 1 புக்காவது ஸ்ரீமத் பகவத்கீதை என்ற புக்கை உண்மை உருவில் 250 ரூபாய் 300 ரூபாய் எனக்கு தெரியாது, பணம் எவ்வளவு தெரியாது, அந்த புக்கை வாங்கி மத்தவங்களுக்கு தானம் கொடுங்க. இதுதான் அவங்க நல்ல தானம். இந்த புக்கை நீங்க கொடுங்க. அதை வாங்குறவன் தகுதியா இருக்கு பாருங்க, அதை வாங்குறவன் தகுதியா இருக்கான்னு பாருங்க. தகுதி இல்லான்னு கொடுத்தீங்கன்னா அது வேஸ்ட். தகுதி உள்ளவனுக்கு அந்த புக்கை கொடுங்க, படிக்க வைங்க. படிக்க சொல்லும் போது ஒரு அத்தியாயத்தை சாராம்சம் இப்படி இருக்குப்பா, இது எல்லாம் ரொம்ப அழகான பகவான் கொடுத்துருக்காருப்பா, அர்ஜுனோட கேள்வி கேட்டான்பா அப்படின்னு சொல்லி அந்த புக்கை தானம் கொடுங்களேன். பகவானுக்கு மிக பிரியமான நண்பன்றார், அவனை மேல வேற யாருமே கிடையாதுன்றார் பகவான் இந்த பகவத்கீதை சொல்றார். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த பகவத்கீதை பிரச்சாரம் பண்ணுங்க. பிரச்சாரம் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு, நம்ம கோவில்ல நிறைய வழி கொடுத்துருக்காங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் அட்மினுக்கு வாங்க,
குறைஞ்சபட்சம் ஸ்லோகம் படிக்க முடியலையா, தேவையில்லை, எனக்கு ஸ்லோகம் படிக்கல, அட்மின்ல வந்து அட்டண்டன்ஸ் போடுறது பண்ணுங்க. ஸ்லோகம் படிக்க முடியல, யார் யார் வராங்க, யார் யார் போறாங்க, ஒரு அட்டண்டன்ஸ் போடுங்க. இது மாதிரி சேவா விஷயங்கள் நிறைய நம்ம மாத்த சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி சேவா பண்றீங்க பாத்தீங்களா, இதுவும் பகவானுக்கு செய்யற தொண்டுதான், இதுவும் பகவத்கீதை உபதேசம் பண்றது சமம் தான். நான் டீச்சரா இருக்கேன், அவ்வளவுதான். அப்ப அட்மின்ல இருக்கவங்க அதே தொழில் தான் அவங்களும் பண்றாங்க, அதே சேவை தான் அவங்களும் பண்றாங்க. எல்லாருமே அவங்க சேவா பண்றாங்க. இது எல்லாமே பக்தி, பகவானுக்கு ஒரு பக்தி. அதுதான் சொல்றாரு, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டு நீ உலகில் யாருமே இல்லை என்றாரு. அவனை விட பிரியமானவன் யாரும் ஆகவும் முடியாதுன்றார். அதனால எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் டீச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது இப்பவே முடியாது, படிப்படியா வாங்க, முயற்சி பண்ணுங்க, எல்லாராலும் முடியும். நானும் 9 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் படிக்க முடியுமான்னு நினைச்சிருந்தோம். இன்னைக்கு 2400 கிளாஸ் எடுத்திருக்கும் இது வரைக்கும். அப்ப எந்த அளவுக்கு நம்ம பகவான் நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம பகவான் மேல் நம்பிக்கை வச்சு நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்கிறார் பாரு. அது காரணம் என்ன? பகவானுடைய ஹரிபக்தியோட நம்ம செயல்படணும். நம்மளால முடியும், முடியாது ஒண்ணுமே கிடையாது, முயற்சி பண்ணணும். குறைஞ்சபட்சம் பகவானுக்கு சேவை பண்றதுல இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி எல்லாரும் சேவா பண்ணுங்க. எப்படி சேவா பண்ணணும் மாதாஜிட்ட கேளுங்க, ரொம்ப அழகா சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? 70வது பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்யேஷ்யதே சய இமம் தர்மியம் சம்வாதமாவயோஹ ஞானயங்கேன தேனாஹம் இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. மேலும் நமது இந்த புனித உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன் என்றார். எவ்வளவு அழகா இருக்கும், அற்புதமா சொல்றாரு. இது வரைக்கும் உபநேசம் பண்ணதை பத்தி சொல்றாரு, அதாவது கீதையை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத பத்தி சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, யாரெல்லாம் காதால கேட்கிறான் பாருங்களேன். இப்ப நாம எல்லாம் பக்தர்கள் தானே, இல்லைங்களா? அப்ப மேல என்ன சொல்ற பாருங்க, எனது இந்த புனித உரையாடலை கற்பவன் எனது அறிவால் என்னை வழிபடுவான்ற என்று நான் அறிவிக்கிறேன் உத்தரவாதம் கொடுக்கிறார் பகவான் இந்த பதம் மூலியமா. 71 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தாவானனுசூயஸ்ய ஷுணுயாத் அபியோ நரஹ சோ அபிமுக்த சுபாங் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகத்தை அடைகிறான். நம்பிக்கை இருக்கணும், இந்த பகவத்கீதை இந்த விஞ்ஞானம் மேல நம்பிக்கை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது, நம்பிக்கையோட செயல்படும், இல்லைங்களா? அப்படிப்பட்டவன் கண்டிப்பாக பகவான் லோகத்துல போய் அடைவான். 73 ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச நஷ்டோ மோஹ ஸ்மிருதிர்லப்தா த்வத் பிரசாதான்மயாச்யுத ஸ்திதோ அஸ்மி கதः சந்தேஹः கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்களா, இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 695வது பதத்துல நம்ம வந்திருக்கோம். இன்னும் 5 பதம் தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துலதான் அர்ஜுன் வந்து என்ன சொல்றான், ஏன்னா 72 அற்புதமான பதம் இதுல சொல்லப்படல. என்ன சொல்ல தெரியுமா? உன்னுடைய அறியாமை, உன்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டதா அர்ஜுனா அப்படின்றார் 72ல. என்ன காரணம் தெரியுமா? எல்லாத்தையும் அந்த முதல்ல போட்டா தெரியல, முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்திலே சொல்லிட்டாரு பகவான், உன்னை மாயத்தால கட்டுண்டு வைக்கிறடா அர்ஜுனான்ட்டார். கட்டுண்டு வச்சார் பகவான். அந்த கட்டை 72ல பிரிச்சாரு. 72ல பிரிச்ச உடனே அவன் என்ன சொல்றான் பாரு, நமக்கும் அதே கதிதான், நமக்கு அதுதான். அந்த மாயத்தால் நம்ம இருக்கும் போது தெளிவு அடைஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு இல்லைங்க, ஒரு மயக்கத்துல நம்ம படுத்து நடக்கிறோம், ஒரு மயக்கத்துல அப்படியே மலர்ந்து படுத்து கிடக்கிறோம். அந்த மயக்கம் தெரிஞ்சவொன்னு இருக்கும், நான் எங்க இருக்கிறேன், என்ன பண்றேன், நான் அப்புறம் பழைய நினைவுலாம் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் அர்ஜுனனுக்கு, அதே மாதிரிதான் நமக்கு எப்படி இருந்தோ அதே மாதிரிதான். அவர் என்ன சொல்றான் பாருங்க, அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, விடுச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்பொழுது நீங்கி விட்டது, தங்களது கருணையால் தான் எனது நிலை மீண்டும் பெற்று விட்டேன், எல்லா சந்தேகமும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன், தங்களது உபதேசங்களை படி செயல்பட தயாராக உள்ளேன். 73ல சொல்றான். அவனுக்கு எவ்வளவு எத்தனை ஸ்லோகம் தேவைப்படுவீங்களா? 694 ஸ்லோகம் தேவைப்பட்டது அர்ஜுனனுக்கு. நமக்கு நம்ம இன்னும் தேவையா? இன்னும் 5 ஸ்லோகம் இருக்கு. இது இல்லாம இன்னும் 5 ஸ்லோகம். அந்த 5 ஸ்லோகம் யாருக்கு? சஞ்சயனுக்கு கொடுத்துட்டாரு. என்ன சொல்றான் பாப்போமா? அழகா வர்ணிக்கிறான் சஞ்சயன். எப்படி அங்க 11வது அத்தியாயத்துல விராட் ரூபத்துல அர்ஜுனன் எப்படி பகவானை வர்ணிச்சானோ, எப்படி பிரார்த்தனை பண்ணானோ, அந்த பிரார்த்தனை ரொம்ப அழகா பண்ண போறான் சஞ்சயன். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 74, 75 மாதாஜி. सञ्जय उवाच इद्यहं वासुदेवस्य पादस्य च महात्मनः संवादम् इममश्रौषम् अद्भुतं रोमहर्षणम् 75. व्यासप्रसादाश्रुतवान् एतत् गुह्यम् अहं परम् योऽहं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयतः स्वयं. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினார், சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்கள் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்கள் எனக்கு மைக்கூச்சம் ஏற்படுகிறது அப்படின்றான். 74 எவ்வளவு அற்பா சொல்றான் பாருங்க, சரிங்களா? ஏன்னா நமக்கே ரொம்ப இதா இருக்குல்ல. ஒரு நேத்தோட ஒரு பிரபுஜி பேசினார், முந்தாண்டு ஒரு பிரபுஜி சொன்னார், இந்த கீதை இவ்வளவு நாள் படிக்காம இருந்தோமே, இன்னைக்கு படிச்ச உடனே எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா பகவான் கிட்ட கேட்கும்போது அர்ஜுனன் நேரே கேட்கறான். சஞ்சயன் அதை விட அந்த பிரசன்ட்ல இருந்து கேட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. மயிரெல்லாம் இல்ல, நெட்டு நெட்டு நிற்கும். அவனுக்கு கண்ணுல தண்ணியா வரும் இல்லைங்களா? வியாசரின் கருணையால் யாகங்களின் இறைவனான பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையை நான் நேரடியாக கேட்டேன். அர்ஜுனனுக்கு மாட்டுமா சொன்னார் அந்த இடத்துல இல்லைங்களா? அது சஞ்சயன் எவ்வளவு அற்புதமா கேட்டு இருக்கான் பாத்தீங்களா? சரிங்களா? 76 மாட்டாச்சு. राजन् संस्मृत्य संवादमिममद्भुतं केशवार्जुनयो पुण्यं हृष्यामीश मुहुर्मुहुः. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையான நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணம் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகிறேன் இல்லைங்களா? ஒரு கீதையில ஒரு ஒரு அத்தியாயத்திலும் பகவான் நம்மளை எப்படி செதுக்கி இருக்காரு பாருங்க, எப்படி ஞானத்தோட நம்மளை செதுக்கி இருக்கிறார். அப்ப அவன் நேரடியாக அந்த கேட்டு இருக்கான் இல்லையா? அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க இல்லைங்களா? இன்னும் பாருங்களேன். கடைசியா நம்ம டைம் இல்ல, அதனால கடைசி பதத்துல இதாந்து விட்டாங்க. 78வது பதம் மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. கடைசி பதத்துல ரொம்ப அழகா சொல்றான் பாருங்க சஞ்சயன். என்ன சொல்றான் பாருங்க, யோகிகள், அதாவது யோகிகளின் இறைவனான பகவான் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வம், வெற்றியும், அசாதாரண வலிமையும், நியாயமும் இருக்கும் என்பது எனக்கு. ஏன்னா 2 பேருமே நரநாராயணா இருந்தவங்க 2 பேருமே இல்லைங்களா? அவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ, பகவான் எங்கெல்லாம் இருக்கா செல்வம் இருக்கும். ஏன்னா கனகவழி தாயார் தன்னுடைய இதயத்திலே வச்சிருக்கார் பரமாத்மா. அப்ப அங்க கண்டிப்பா செல்வம் இருக்கதானே செய்யும். நரனா இருந்தவன் நாராயணன், அர்ஜுனன். அப்ப 2 பேருமே எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பா உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும், வெற்றியும், அசாதாரண வலிமையும், நியாயம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். இந்த 700 ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமா முடிக்கிறார். யாரு? சஞ்சயன் முடிச்சிட்டார் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ 14ஆம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓ ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.